सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय जय राम राम। गोपिका जीवन स्मरणम गोविंद गोविंद। हर हर नमः पार्वती पतये, हर हर नमः पार्वती पतये, हर हर महादेव। नमः शिवगाम्ये जगदम्बिके श्री सद्गुरुस्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नाद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या। विधीन्द्रादिमृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी। याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमकंदली। काहमाक्ष्याः करुणाकटाक्षलगरी। काहमायमे कल्पतां शारदा शारदां भोजवदना। वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानां आलयं करुणालयं नमामि भगवत्पादशंकरं लोकशंकरं सदाशिवसमारंभां शंकराचार्यमध्यमां अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरंपरां। अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचंद्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं। मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं। चंद्रशेखरभारतीं दोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना। हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण। बाहासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना। साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। पूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखा। वन्दे वाल्मीकिकोकिलं वाल्मीकेके मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानादं कोनयाति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम्। अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आहञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं। वैदेहीसहितं सुरद्रुमतले हैहिमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहख्यान्तं वरदादिभिः परिवृतं। राहमं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रय मानिधेभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गिणेभ्यः। पीताम्बरं करविराजित शङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालयेशमनिशं हृदि भावयामि।
श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषण निस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। அஞ்சிதே ஒன்று பெற்றான் அஞ்சிதே ஒன்றைத்தாபி அஞ்சிதே ஒன்றாராக ஆகாரியற்காக ஏகி அஞ்சிதே ஒன்று பெற்றான் அங்கை கண்டு அயலகாரூரில் அஞ்சிதே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அடித்து காப்பான் ஊனிடிச்சுவர் வைத்து என்பது உண்ணாட்டே உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்று நின்றேன் தேனுடை கமல திருவினுக்கரசே திருகி குள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துடுங்காய் ஸ்ரீஹரையே நமஹ சீதாலக்ஷ்மண பரத சத்ருகிர ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நம குருபவன புகேஷாய நம சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம வாக்தேவியை நம ஓம் ஹனுமதே நம ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சன்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகலேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேண வக்துஷ்ச ஶ்ரோத்ருணாம் தர்மாதி நிகில புருஷார்த்த சித்திப்பிரதே சமஸ்தலிகல்மஷாபனோதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகீய ஆதிகாவியே சுந்தரகாண்டே அத்ய வர்த்தமான கதாப்ரசங்கஹ பூர்வகதாசங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ. சிரியப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் ஆஞ்சநேய சுவாமி நூறியோஜனை விஸ்தீர்ணமான சமுத்திரத்தை தரணம் பண்ணி லங்கையில் பல இடங்களில் தேடி மனசு ஒழிஞ்சு போய் பிரயத்னத்தையே விட்டுள்ளாமோன்னு கவலைப்படக்கூடிய சமயத்தை தன்னையே தேர்த்திண்ட சீதை உயிரோட இருக்காளா இல்லையான்னு தெரிகிற மட்டும் சீதையை பார்க்கற மட்டும் இந்த லங்கையில திரும்பி திரும்பி நான் தேடி பிரயத்னம் பண்ணலான்னு போறேன் விச்சினோமி புனப்புனாக. இது திருதி. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விக்னம் வருமோ நினைச்சுண்டு ஆரம்பிக்காமல் இருக்கக்கூடியவன் அதமன். ஆரம்பிச்சு நடுவில் விக்னம் வந்து கொடுத்துனாக்க விட்டுடக்கூடியவன் மத்தியமன். எத்தனை விக்னங்கள் வந்தாலும் காரியத்தை வெற்றிகரமாக முடிச்சு காட்டக்கூடியவன் தான் உத்தமன். பர்த்தருகிரி ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார், ஆரப்தம் உத்தம குணாக ந பரித்யஜந்தி. அதனால விச்சினோமி புனப்புனக திரும்பி திரும்பி நான் தேடப்போறேன் தீர்மானம் பண்ணி பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணி அசோகவனத்தில் உள்ள பிரவேசம் பண்ணி சிம்சபாவிருட்சத்தின் கீழே ஜெகன்மாதா சீதையை பார்த்து தகுந்த பல காரணங்களால் இவள் தான் சீதையாக இருக்கணும்னு நிர்ணயம் பண்ண அங்கே ஏற்கனவே சில ஆபரணங்களை எல்லாம் ரிஷமுக பர்வதத்தில் விழும்படியாக ஒரு வஸ்திரத்துடைய பாகத்தில் முடிஞ்சு போட்டிருக்கா சீதை. அந்த ஆபரணங்களை எல்லாம் ஆஞ்சநேயர் பார்த்துருக்கார்.
அந்த ஆபரணங்கள் இங்கே இல்லை. இங்கே இருக்கக்கூடிய ஆபரணங்கள் அங்கே இல்லை. தத்ரயானி அவஹீனானி. அஹன்யகம் நோபதக்ஷயே யான்யஸ்ய நவஹீனானி தாஹானி இமானி ந சம்சயஹ யாஹனி. சீதையுடைய ஆபரணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு ராமர் வர்ணிச்சாரோ, மீதி ஆபரணங்கள்லாம் என்ன வர்ணிச்சாரோ, வைதேஹ்யாயானி சாங்கேஷு ததா ராமோன்வ கீர்த்தயது தான்யேவ ஆபரண ஜாலானி ஷாஹகா சோபீனி அலக்ஷயத். புஸ்தகங்களில் காத்திர சோபீனின்னு போட்டிருக்கோம். பிராச்சீன பாட்டம் ஷாகா சோபீனி தான். ஏன் இது சாதுன்னு சொல்கிறேன், காத்திர சோபீனின்னா சரீரத்தில் தரிச்சிருந்தாள் ஆபரணத்தை அர்த்தம். பகவானை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சீதைக்கு ஆபரணம் தரிக்கணும் தோடுமா? மரத்துடைய கடையில் தொங்க விட்டிருந்தாள் ஷாகா சோபீனி அலக்ஷகத். இப்படி பல காரணங்களால் தீர்மானம் பண்ணி ஏமம் சீதாம் ததா திருஷ்ட்வா ஹிருஷ்ட பவன சம்பவ ஜகாம மனசா ராமம் பிரசசம் சச்சதம் பிரபும். இப்படி இந்த கோலத்தில் சீதையை பார்த்து பரம சந்தோஷப்பட்டாளாம். இதுக்கு நேர் கான்வர்ஸை நினைச்சு பார்த்தாவா இந்த ஏவம்ங்கிற பதத்துக்கு என்ன சுவாரஸ்யங்கிறது புரியும். சீதை ரொம்ப ஸ்திதப்படுகையா, பர்தா விட்டு பிரிஞ்சா என்ன உலகமே மிச்சிய. அது ஞானியுடைய திருஷ்டிகோணம். அந்த மாதிரி இருந்துட்டானா ஆஞ்சநேயருடைய மனசில் இருந்திருக்கக்கூடிய அந்த மென்டல் பிக்சர் இட் சஃபர்ட் அ ட்ரெமெண்டஸ் செட் பேக். தென் வி வில் ஹவ் டு லெமெண்ட் வித் ஷேக்ஸ்பியர், வாட் எ ஃபால் தெர் வாஸ் மை கண்ட்ரி மென். இப்படி துக்கத்தில் இருக்கிறது தான் பதிவிரதா ஸ்திரீக்கு லட்சணம். ஏவம் சீதாம் ததா திருஷ்டுவா. துக்கத்தால் சந்தோஷம் ஏற்படுமா? துக்கத்தை அனுபவிக்கக்கூடியது துக்கம். அது காவியத்தில் ஒரு கவி வர்ணிக்கக்கூடிய சமயத்தில் ஸ்ரோதாக்களுக்கு அதை படிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஆனந்தம். அதனால்தான் ஆங்கில கவி சொன்னார், அவர் ஸ்வீட்டஸ்ட் போயம்ஸ் ஆர் தோஸ் தட் ஸ்பீக் ஆஃப் தி சேடஸ்ட் தாட். ஏவம் சீதாம் ததா திருஷ்டுவா, ததா திருஷ்டுவா. அப்போ பார்த்து லங்கையில் வந்து சேர்ந்த உடனே நேரடியாக அசோகவனத்தில் வந்து சீதையை பார்த்துருந்தா இவ்வளோ சந்தோஷம் வந்திருக்காரு. எங்கெங்கெல்லாமோ பல மணி நேரம் தேடி அலைஞ்சு கடைசியில் பிரயத்னத்தை விட்டுள்ளாமோ நினைக்கக்கூடிய சமயத்தில் சீதையை பார்த்து அப்போ தான் ரொம்ப சந்தோஷம் அதிகமாக இருக்குது. வெயிலெல்லாம் அலைஞ்சுட்டு வந்தவனுக்கு தானே நிழலுடைய அருமை தெரியும். கஷ்டப்பட்டவனுக்கு தானே பணத்துடைய அருமை தெரியும். பஞ்சத்தில் அடிபட்டவனுக்கு தானே அன்னத்துடைய ருச்சி தெரியும். அந்த மாதிரி ரொம்ப நாள் தேடினத்தால் தி எக்ஸ்டசி ஆஃப் ஜாய் ஆன் சீயிங் சீதா வாஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனேட் டு தி இன்டென்சிட்டி ஆஃப் சாரோ தட் இமீடியட்லி ப்ரிசீடட் இட். ஏவம் சீதாம் ததா திருஷ்ட்வா ஹிருஷ்ட பவன சம்பவா ஜகாம மனசா ராமம் பிரசசம் சச்சதம் பிரபும். மனசால பிரபு ராமனை போய் கொண்டாடினாளாம். மூணு இடத்துல 15, 16, 17 மூணு இடங்கள்ல ராமன்கிட்ட மனசால போற. இங்க ராமனை போய் என்ன கொண்டாடினாள்? எத்தனையோ ஆயிரக்கணக்கான வானரால் இருக்கிற போது என்னை தேர்ந்தெடுத்து நீங்கள் தேர்ந்தெடுத்த மாதிரி கடைசியில் சபலமாக பறிச்சு விட்டு நான் சீதையை பார்க்க முடியா நேர்ந்து விட்டு எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தாலே உங்களை நான் கொண்டாடாமல் எப்படி இருக்க முடியும்? ஜகாம மனசாராமம் பிரசசம் சச்சதம் பிரபும். இத்தனாளா ராமனுக்கு தனியாக ஒரு மரியாதை, ராமன்கிட்ட தனியாக ஒரு பக்தி. சீதையை பார்த்தப்புறம்தான் தெரியுது ராமா உன்னுடைய பெருமை, உன்னுடைய கியாதி எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடியவள் சீதை. இத்தனை நாளாக வரும் ராமனா நமஸ்காரம் பண்ணேன், இப்போ உனக்கு நமஸ்காரம் பண்ணுற போது சீதாபதியாய் ஜானகி ஜானியாக நமஸ்காரம் பண்ணுறேன். தம் பிரபும் சீதாயாக பிரபும் பிரசசம்சா. மூணாவது தம்ங்கிற பதமானது பிரம்மத்தை குறிக்கும்.
அப்படிதான் மகாவாக்கியம் இருக்கு. எந்த பிரம்மத்தை கண்ணால் பார்க்க முடியாதோ, எந்த பிரம்மத்தோடு பேச முடியாதோ, அப்பேற்பட்ட பிரம்மமானது கண்ணுக்கு தெரியக்கூடிய ரூபம் தெரிச்சு பேசக்கூடிய ஒரு மனுஷ ரூபத்தில் ராமனா வந்திருக்கே, அப்பேற்பட்டவன் கொண்டாடுறேன்னு ஜகாம மனசா ராமம் பிரசசம் சஜதம் பிரபும் பிரசஸ்யது பிரசஸ்தவ்யாம் சீஹிதாம் தாம் ஹரிபுங்கவஹா குணாபிராமம் ராமம் சே புனச்சிந்தாபரோ பவதி. சீதையை கொண்டாடிட்டு ராமனையும் கொண்டாடினாளாம். முதல்ல சீதையை தான் கொண்டாடினாள், அப்புறம் ராமனையும் கொண்டாடினாள். குணாபிராமம் ராமம் சு புனச்சிந்தாபரோ பவதி. அபிராமன் சொன்னால் மனசு ரொம்ப கவரக்கூடியவர்னு அர்த்தம். குணங்களால் மனசு ரொம்ப கவரக்கூடிய ராமனை அந்த குணங்களால் ஈர்க்கப்பட்டு கொண்டாடினார்னு அர்த்தம். அடிக்கடி நாம் பார்த்துட்டு இருக்கோம், வால்மீகியுடைய அபராவதாரமாக தியாகராஜ சுவாமிகளை சொல்லுவா. இந்த பெரியவாள்லாம் ரொம்ப நாளாக தியாகவாள் காலத்திலேருந்து மனசில் வச்சிருக்கக்கூடிய ஒரு ரொம்ப உயர்ந்த ஒரு சத்பாவனை. அதுக்கு நிறைய பிரமாணங்கள். இந்த ஸ்லோகம்தான் ஆதார். குழந்தைகளுக்கு சங்கீத சிக்ஷை சொல்லிக் கொடுக்குற போது ஒரு ஆரம்ப சிக்ஷையில் ஒரு கீர்த்தனை சொல்லிக் கொடுப்பார். அந்த கீர்த்தனையில் என்ன சொல்கிறார், நீ காட்டு கிளம்புறபோது உன்னுடைய ஆபரணங்கள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன், ராஜ தோரணைகள்லாம் விட்டுவிட்டே மறுபடி கட்டின்ட்டு கிளம்பினேன், ஒரே ஒரு பூஷணத்தை மாத்திரம் உன்னால் கயிற்று வைக்கணும்னு நினச்சா கயிற்று வைக்க முடியாது. இந்த பூஷணம் இருக்கிறதுனால்தான் நீ சாதுக்கள் எல்லாருக்கும் ரொம்ப வேண்டியவனாக இருக்க, சாதுக்களுக்கு உயிர் நாடியாக இருக்க. சுஜன ஜீவன ரமா சுகுண பூஷண ரமா சுஜன ஜீவன சுகுண பூஷணா. அப்புறம் சாருரேத்திரே ஸ்ரீகரத்திரே ஸ்ரீ ரம்யகாத்திரெல்லாம் அப்புறம் எடுத்தெடுப்பில் சுகுண பூஷணா. இந்த சுகுண பூஷணாக்கு ஆதாரம் என்ன, குணாபிராமம் ராமம் சே புனச்சிந்தாபரோ பவதி சமுகூர்த்தமிவத்யாத்வா பாஷ்பபர்யாகுலேக்ஷணா சீதாமாஸ்ருத்ய தேஜஸ்வி ஹனுமான் விததாபஹா. ஒரு முகூர்த்த காலம் எங்கள் அம்மா சீதைக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துடுத்தே அப்படின்னு நினச்சி ரெண்டு கண்ணாலையும் கண்ணீர் பெருக்கி அழுதாளாம் ஆஞ்சநேய சுவாமி. அழுதவர் யாருன்னால் கையாலாகாதவரும் அசக்தரும் நாள் நாலு வேதங்களையும் ஆறு சாஸ்திரங்களையும் நவவியாக்கரணங்களையும் கரைச்சி குடித்து சூரிய சிஷ்யனாக வாயுபுத்திரனாக அஞ்சனானந்தனாக ராமதூதனாக சுக்ரீவ மந்திரியாக மகாவீரனாய் மகாதீரனாய் மகாபாகவதோத்தமனாய் பிரகாசிக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி ரெண்டு கண்ணாலையும் கண்ணீர் பெருக்கி ஒரு முகூர்த்தம் தாப்பப்பட்டு அழுதாளாம். எங்கள் அம்மா சீதைக்கு போய் இப்படி ஒரு கஷ்டம் வந்துவிட்டே சமூர்த்தமிவத்யாத்வா பாஷ்பபர்யாகுலேக்ஷணா சீதாமாஸ்ருத்ய தேஜஸ்வி ஹனுமான் விததாபஹ லலாபா லலாபஹ விததாபஹ தேஜஸ்வி விததாபஹ ஹனுமான் தேஜஸ்வி விததாபஹ சீதாமாஸ்ருத்ய தேஜஸ்வி ஹனுமான் விததாபஹ மகன்யா குரு விநீதஸ்ய லக்ஷ்மணஸ்ய குரு பிரியா எதி சீதாபி துக்கார்த்தா தாஹாலோகி துரதிக்ரமஹா. இந்த அம்மா சீதை எப்பேற்பட்டவள், அவ பூமியிலேருந்து அயோனிஜியாக தோன்றி மகாத்மாவுடைய ஜனகருடைய அன்பு குழந்தையாக வளர்ந்தவள், விஸ்வாமித்திரும் யாக்கியவர்க்கரும் பார்த்து பண்ணி வச்ச விவாகத்தில் விவாகத்துக்கு பின்னாடியே யாக்யவல்கர்ட்டியும் சதானந்தர்ட்டியும் சாஸ்திர சாரங்களை கிரகிச்சவர், சூரிய வம்சத்தில் வந்து வாழ்க்கப்பட்டவள், வசிஷ்டர குலகுருவ அடைஞ்சவர், சாட்சாத் ரங்கநாதனையே குலதெய்வமாக தசரதர மாமனாராக என் பிரபு சர்வேஸ்வரன் ராமனை பர்த்தாவா அடைஞ்சு எல்லாத்துக்கும் மேலாக தாயாரா மன்னியா மாத்திரம் நினைக்காமல் தாயாரா நினைச்சு திருக்கால ஸ்நானம் பண்ணி அபிவாதனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி பூஜை பண்ணக்கூடிய லக்ஷ்மணனுடைய ஆராத்திய தேவதையாச்சே அவளுக்கு போய் இப்படி ஒரு கஷ்டம் வந்து கொடுத்தனா
காலம் யார் விட்டு வைக்கும், காலத்தை யார் ஜெயிக்க முடியும்? மன்யா குரு விநீதஸ்ய லக்ஷ்மணஸ்ய குரு பிரியா எதி சீதாபி துக்கார்த்தா காலோகி துரதிக்ரமஹா ராமஸ்ய வ்யவசாயஜ்யா லக்ஷ்மணஸ்ய ச தீமதஹ நாஹாத்யர்த்தம் க்ஷுப்யதே தேவி கங்கேவ ஜலதாகமே. ராமனுடைய பிரபாவம் தெரியுமா, லக்ஷ்மணனுடைய பராக்கிரமம் தெரியும், அதனால எவ்வளவு துக்கம் வந்தாலும் ரொம்ப கலங்கி போகலையா? ஒரு சின்ன குட்டையா இருந்துட்டு, சின்ன ஒரு ஓடையா இருந்துட்டுனா பலமா ஒரு மழை பெய்யறதுக்குள்ள கலங்கி போயிடும். கங்கையில எத்தனைவனா மழை பெய்யட்டுமே, அதை தாங்கிக்கக்கூடிய சக்தி இருக்கணும். அந்த மாதிரிதான் சாதுக்கள் நல்ல பக்தர்கள் எல்லாம் எத்தனை சிரமங்கள் வந்தாலும் கலங்கி போயிட மாட்டார். அதுக்கு எடுத்துக்காட்டா இருக்காள் சீதை, ரொம்ப கலங்கலியா. நாஹாத்யர்த்தம் க்ஷுப்யதே தேவி கங்கேவ ஜலதாகமே. இப்படி பார்த்த உடனே இந்த கல்யாண உற்சவத்தை ஒரு டைம் பண்ணி பார்க்கணும்னு தோழிப்பெடுத்து ஆங்கினேயருக்கு. நாம இல்லாம போயிட்டோமே சீதாராமனுடைய கல்யாணத்தின் போது, நம்ம இல்லாம போயிட்டோமே. உடனே ஒரு கல்யாண உற்சவம் ஏற்பாடு பண்ணி உடனே பண்ணிவிட்டார். துல்யசீல வயோவிருத்தம் துல்யாபிஜன லக்ஷணம் ராகவோர்கதி வைதேஹி தஞ்சேயமுசிதே க்ஷணா. குணத்தால படிப்பால மேதாவிலாசத்தால அழகால யௌவனத்தால எல்லா விதமான லட்சணங்கள்லையும் பார்த்தா ராமனுக்கு ஏத்த பத்னி சீதை, சீதைக்கு ஏத்த ஒரு புருஷன் ராமன். ஆனா இந்த சீதையுடைய கண்ணழகு மாத்திரம் ஒரு மாத்த தூக்கலா இருக்குன்னு தீர்மானம் பண்ணாலாம். மனசா இருக்கக்கூடிய ஒரு கல்யாண மண்டபத்துல பக்தியால ஒரு ஊஞ்சல் அமைச்சு மனசால பிரபுவையும் சீதையையும் பக்கத்துல பக்கத்துல அமர்த்தி இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டாள். துல்யசீல வயோவிருத்தம் துல்யாபிஜன லக்ஷணம் ராகவோர்கதி வைதேஹி தம் சேயமசிதே க்ஷணா. தஞ்சேயம் அசிதே க்ஷணா. ஸ்ரீரங்கத்துல பெருமாளுக்கு 10 நாள் அத்தியன உற்சவம் நடக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு அலங்காரம் பெருமாளுக்கு. பராசர பட்டருங்கிற மகான் விசிஷ்டாத்வைத ரீதியாக விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் பண்ணவள். பராசர மகர்ஷியுடைய பேரால அவ தகப்பனார் அவருக்கு நாமகரணம் பண்ண அவர் பெருமாள்கிட்ட நேரம் பேசுவார். அன்னைக்கு மோகினி அவதாரம், மோகினி கோலத்தில் அலங்காரம் பண்ணிருக்காள் ரங்கநாதன். ஆயிரக்கணக்கான ஜனங்கள் மூக்கல் அவரில் வச்சு பிரமிச்சு தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கார். பட்டர் வந்த தரிசனம் பண்ணார், நகர்ந்துட்டார். இவர் ஒன்றுமே சொல்லலையேன்னு பகவானுக்கு ஒரு சந்தேகம். இட் வாஸ் ஆல்மோஸ்ட் ஆஸ் இன் த லார்ட் வாஸ் ஃபிஷிங் ஃபார் எ காம்ப்ளிமெண்ட். என்ன பட்டரே இன்னைக்கு அலங்காரம் எப்படின்னு கேட்டேன். நன்னா தான் இருக்கு, நன்னா தான் இருக்குன்னு சொரத்த இறக்குண்டு சொல்கிறதுக்கும் ரொம்ப நன்னா இருக்கு, அமோகமாக இருக்குன்னு உற்சாகத்தோட சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? தி இன்டர்நேஷன் மேக்ஸ் எ வேர்ல்ட் ஆஃப் எ டிஃபரன்ஸ். என்ன இப்படி ஒரு மாதிரி சுரத்தை இல்லாமல் சொல்கிறாளே, என்ன விஷயம்னு கேட்டாள் பெருமாள். எல்லாம் நன்னா இருக்கு, புடவையெல்லாம் அழகாக உடுத்தி விட்டுருக்கா மோகினி ரூபத்துக்கு. இந்த கண்ணை மாத்திரம் பார்த்தா எங்கள் அம்மா தாயாருடைய கண்ணில் இருக்கக்கூடிய கருணை உங்கள் கண்ணில் வரலையே. பிராட்டி போல் விழிவிழிக்க உண்ணாதிரே. அப்புறம் ராத்திரி முழுக்க அன்றைக்கி ரங்கநாதனுக்கு தூக்கம் கிடையாது, அவ்வளவுதான். யாரோ வந்து கேட்டா பட்டர் இப்படி சொல்லிவிட்டாளே, நீங்கள் சொல்லலாமா? நான் சொல்லலை, வால்மீகியே சொல்லியிருக்க, அதான் பிரமாணம் விட்டாள். தஞ்சேய மசிதே க்ஷணா துல்யசீலவயோ விருத்தாம் துல்யாபிஜன லக்ஷணாம் ராகவா அர்கதி வைதேகீம் தஞ்சேயமசிதே க்ஷணா. பகவானுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணி பார்த்தவர் ஒரு துறவியாக இருக்கக்கூடிய விஸ்வாமித்திரர். அடுத்தாப்புல கல்யாண உற்சவத்தை மானசீகமாக பண்ணவர் ஒரு நைஷ்டிக பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர். ஜாகநாத சுவாமிகள் கல்யாண தீர்த்தனையில் முதல் வார்த்தை ஆஞ்சநேயருடைய ஸ்தோத்திரத்துக்கு பாத்திரமான ராமா
அப்படிங்கிற ஆஞ்சநேயர் எங்க வந்தார்? கல்யாணத்துல கிஷ்கிந்தா காண்ட ஆரம்பத்துல தானே ஆஞ்சநேயருடைய என்ட்ரியே, பாலகாண்டத்துல கடைசியில தான் சீதா கல்யாணம். ஆனா இந்த மானசீகமா சுந்தரகாண்டத்துல பண்ணி வச்ச கல்யாணத்தை மனசுல வச்சுட்டுதான் பவன பாவன சரித்திர ரவி சோமவர நேத்ர ரமணீய காத்ர சீதா கல்யாண வைபோகமே, ராம கல்யாண வைபோகமே. ரொம்பவே சீதா கல்யாண வைபோகமே பாடுற மாதிரி ராமா கல்யாண அப்படின்னு பாடுவார். ராமான்னு மாவுக்கு அப்புறம் கால் வாங்கி நீட்டி சொல்லிவிட்டா அழகான பெண்ணுன்னு அர்த்தம். சுந்தரி ரமணி ராமான்னு அமரகோஷம் சொல்றது, அது நான் தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சீதா கல்யாணம் திருப்பி சீதையே சொல்றாரு. ராமர சேர்க்கணும்னா அந்த தாளத்துக்கு பங்கம் வராம ராம ராமான்னு நீட்டப்படாது. ராம ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட், ஆல்மோஸ்ட் இம்பர்செப்டிபிளாக ஒரு பாஸ் கொடுத்தா தாளத்துக்கும் பங்கம் வராது, அர்த்தத்தையும் வசத்தையும் எடுத்து காட்டும். சீதா கல்யாண வைபோகமே, ராம கல்யாண வைபோகமே. இந்த பவனஜ ஸ்துதி பாத்திரத்துக்கு ஆதாரம் இந்த ஸ்லோகம். துல்யசீல வயோவிருத்தம் துல்யாபிஜனலக்ஷணம் ராகவோர்கதி வைதேஹீம் தஞ்சேயமசிதே க்ஷணா. நாம சுவாமிக்கு கல்யாண உற்சவம் பண்ணுறோம், என்னைக்கு வேணால் நடக்கலாம், நித்தியம் நடக்கிறது. திருப்பதி போகிறதா தெரியலனா தினம் எத்தனையோ கல்யாண உற்சவம் நடக்கிறது. மனுஷனுக்கு மாத்திரம்தான் கல்யாணத்தன்னைக்கு மனையில் உட்கார்ந்தப்பறம் சஷ்டதி மூர்த்தி அன்னைக்கு தான் சேர்ந்து உட்காரலாம் தம்பதிகள் மனையில். பகவானுக்கு கல்யாண உற்சவம் பண்ணி வைக்கிறோமே, இதோடைய ஆதாரம் என்ன? மூணாவது விஷயம் சேர்ந்து எல்லாத்துக்கும் ஒரே பிரின்சிபல் தான். மூணாவது விஷயத்தையும் சேர்த்து பார்த்துருவோம். சஷ்டதி பூர்த்தி சதாபிஷேகம் எல்லாம் குழந்தைகளுடைய பேரில் பத்திரிக்கை போட்டு குழந்தைகள் அப்பா அம்மாவுக்கு பண்ணி வைக்கக்கூடிய வைபவங்களாக இருக்கு. நாம் அந்த அப்பா அம்மா தம்பதிகளாக சேர்ந்தப்புறம் தானே நாம் பிறந்தோம். நாம் பண்ணி வச்சதுனால வாழ்க்கை தாம்பத்தியம் சித்திக்கிறதா? ஆழ்வார் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினார் தான் 4000 முதல் பாசுரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல்கோடி 100,000 மல்லாண்ட தின்றோள் மணிவண்ணா. பெருமாளுக்கு போய் மங்களாசாசனம் பண்ணாரே, இவர் சொன்னதுனால பகவான் ரொம்ப நாள் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் இருக்க போறாருன்னு அர்த்தமா? அந்த பெருமாள் கொடுத்து அனுகிரகம் பண்ண ஆயுஸ்தானே நமக்கு. ஆழ்வார்கள் உள்பட எப்பேற்பட்ட மகான்களாக இருந்தாலும் நம்ம மாதிரி சாதாரணமாக இருந்தாலும் பெருமாள் கொடுத்த ஆயுஸ்தானே நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்படி பல்லாண்டு பாடினாரே. அதே மாதிரி பூஜை பண்ணுறோம், பூஜையில் சுவாமிக்கு ஏதோ அன்னத்தை நைவேத்தியம் பண்ணுறோம். அன்னத்தை நைவேத்தியம் பண்ணி அடுத்த நிமிஷமே உள்ள எடுத்துட்டு போயிடுறோம். ஆவி உனக்கு அமுது எனக்குன்னு எடுத்துன்னு போயிடுறோம். நாம் அன்னத்தை நைவேத்தியம் பண்ணி தான் சுவாமிக்கு பசி ஆறணுமா? ஒரே ஜோதிர்மயமாக இருக்கக்கூடிய பகவானுக்கு ஏதோ ஒரு சின்ன வீட்டில் கற்பூரத்தை வச்சு கற்பூர நீராஜனம் பண்ணுறோம். இந்த கற்பூர நீராஜனத்தால் பகவானுக்கு பிரகாசம் வரணுமா? திகம்பரனாக இருக்கக்கூடிய பகவானுக்கு ஒரு சாதாரணமாக நித்திய பூஜையாக இருந்தால் சில பேர் தனித்தனியாக ஒவ்வொரு சுவாமிக்கு ஏதோ வஸ்திரம் வச்சிருப்பா, சில பேர் வஸ்திரார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி, எல்லா சுவாமிக்கும் சேர்த்து வஸ்திரார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. இவன் திகம்பரனாக இருக்கக்கூடிய பிரபுவுக்கு வஸ்திரம் இருக்காது. நாம் கொடுத்து தான் அந்த வஸ்திரம் கொடுத்து தான் பகவானுக்கு வஸ்திரம் கிடைக்கணுமா? இது மாதிரி 3-4 விஷயங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே பதில் தான். கண்ணாடிக்கு பின்னாடி போய் ஒருத்தன் நின்னான், முகம் அவ்வளோ அழகாக இல்லை. உடனே என்ன பண்ணால், என்னத்தனை சமத்து ஒரு பக்கெட்டில் சோப் ஜலத்தை கொடுந்தான், ஒரு துணியை கொடுந்தான், கண்ணாடியை நின்னா விறுவிறுப்பாக தொடச்சான். தொடச்சா முகத்தில் இருக்கக்கூடிய குறைகள்லாம் இன்னும் நின்னா ஸ்பஷ்டமாக தெரியுது.
பிரதிபிம்பம் நல்லா இருக்கணும்னா நீ பிரதிபிம்பத்துல போய் நீ விபூதி ஏடுறேன் சந்தன தேடுறேன் குங்குமத் தேடுறேன்னு ஆரம்பிச்சா பிரயோஜனம் இல்லை. நீ ஒன்னுடைய முகத்தை நன்னா கழுவி விபூதி சந்தனம் குங்குமம் எல்லாம் தரிச்சு அலங்காரம் என்று வந்து நின்னேனா பிரதிபிம்பம் தானா அலங்கிருதமா தெரியும். பகவான் ஒருவன் தான் பிம்பம். நாம் எல்லாரும் கோடிக்கணக்கா இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் பிரதிபிம்பம். இது சாஸ்திரங்கள்ல பிம்ப பிரதிபிம்பவாதம் அப்படின்னு பேர். ஒரு கண்ணாடி அறையில பள்ளி அறையில போய் பார்த்தேன்னா நாலு பக்கத்துலையும் கண்ணாடி வச்சிருக்கா. அந்த சுவாமியை பார்த்தா இன்ஃபினிட் சீரீஸ் ஆஃப் ரிஃப்ளெக்ஷன்ஸ் தெரிகிறதோனும். அந்த மாதிரி மாயைங்கிற ஒரு கண்ணாடி மூலமாக ஒரே பிம்பமானது ரிஃப்ளெக்ட் ஆகி கோடிக்கணக்கான ஜீவர்களாக தெரிகிறது. சாதாரணமாக கண்ணாடியில் போய் பார்க்குற போது நாம் வலது கையை தூக்கினா அந்த கண்ணாடியில் தெரியக்கூடிய பிரதிபிம்பம் இடது கையை தூக்கும். நாம் இடது கால் எடுத்து முன்னாடி வச்சா அது வலது கால் முன்னாடி வைக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு லேட்ரல் இன்வர்ஷன்னு பேர். எலிமெண்ட்ரி சயின்ஸ் இந்த ஒரு ஃபெனாமனன் ஒன்று உண்டு. வலது இடதாக மாறுறது, இடது வலதாக மாறுறது. அந்த மாதிரி ஒன்றா இருக்கக்கூடிய பிரம்மமானது கோடிக்கணக்கான ஜீவராசிகளாக தெரியறது. நித்தியமாக இருக்கக்கூடிய பிரம்மம் அனித்தியமாக இருக்கக்கூடிய உலகமாக தெரியறது. ஒரே ஞான கனமாக இருக்கக்கூடிய பிரம்மம் அஞ்ஞான பாதிதமாக இருக்கக்கூடிய உலகமாக தெரியறது. ஒரே ஆனந்தகரமாக இருக்கக்கூடிய பிரம்மம் துக்கம் நிரம்பி இருக்கக்கூடிய உலகமாக தெரியும். நாம் எல்லாருமே சௌக்கியமாக இருக்கணும். நல்ல வீடு, நல்ல வாசல், நல்ல வஸ்திரம், நல்ல போஜனம், சௌக்கியத்தை அனுபவிக்கணும்னா எல்லாரும் ஆசைப்படுறான். நான் கஷ்டப்படணும்னு ஆசைப்பட்டவா யாரும் கிடையாது குஞ்சியை தவிர. ஆனால் அவ கூட செலக்டிவாக தான் கேட்டா. எல்லா கஷ்டங்களும் வேணும்னு கேட்கல. என்னென்ன கஷ்டங்கள் வரும்போது உன்னுடைய தரிசனம் கிடைக்குமோ நீ ஏற்றாப்புல வந்து நிற்பியோ அந்த கஷ்டங்கள் மாத்திரம் கொடுக்கணுட்ட. அதாவது பகவானை தரிசனம் பண்ணக்கூடிய பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்கிறதுனா கஷ்டம் உழவனா வரட்டுமே. விபத சந்து நஸ்வது தத்ர தத்ர ஜகத்குரோ பவதோ தர்சனம் யத் ஸ்யாத் அபுனர் பவ தர்சனம். மறுபடியும் ஜென்மா இல்லாமல் பண்ணக்கூடிய ஒன் தரிசனம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆபத்தை மாத்திரம் கொடுன்னு கேட்டார். மொத்தத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் சௌக்கியமாக இருக்கணும், போகத்தை அனுபவிக்கணும் தான் ஆசைப்படுறார். ஆனால் நாமெல்லாம் பிரதிபிம்பம். நாம் நமக்கே அலங்காரம் பண்ணிக்கணும்னு நினைச்சா அது சரியாக வராது. கண்ணாடியில் தெரியக்கூடிய பிரதிபிம்பத்துக்கு நீங்கள் அலங்காரம் பண்ணி பட்டு வேஷ்டியை உடுத்தி விடுறேன்னு ஆரம்பித்தா முடியுமா? இல்லை மாலையை போடுறேன்னு ஆரம்பித்தா முடியுமா? அது சாத்தியமில்லையே. நீங்கள் அலங்காரம் பண்ணிண்டா அந்த கண்ணாடியில் தெரியக்கூடிய பிரதிபிம்பம் எப்படி அலங்கிருதமாக தெரியுமோ, நீண்ட காலம் நாம் ஆயுஷோடு இருக்கணுங்கிற ஆசையாவது தான் மூல விக்கிரகமாக பிம்பமாக இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினார் ஆழ்வார். அதே மாதிரி நமக்கு அன்னத்துக்கு குறவில்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் பகவானுக்கு அன்னத்தை நைவேத்தியம் பண்ணுறோம். நமக்கு வஸ்திரத்துக்கு குறையில்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் பகவானுக்கு வஸ்திரத்தை சாத்துறோம். அவனுக்காக வேண்டியது ஒன்றும் இல்லை. அவனுக்கு கொடுத்து அவன் பிரசாதமாக நாம் கிரகிக்கிற போது நமக்கு க்ஷேமமாக அந்த போகங்கள்லாம் க்ஷேமமாக பகவத் பிரசாதமாக வந்து சேருது. அந்த மாதிரி நித்திய கல்யாண பரம்பரைகள் எல்லா கிரகங்கள்லேயும் மங்களங்களே நடந்துட்டுருக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை. பகவானுக்கு அதனால தான் கல்யாண உற்சவங்கள்லாம் பண்ணி வைக்கிறது. இந்த கல்யாண உற்சவத்தை மானசீகமாக ஆஞ்சநேய சுவாமி சீதாராமனுக்கு பண்ணி வச்சு ஆச்சரியப்பட்டு நமஸ்காரம் பண்ணாலாம், ஹிருதயத்தில் பிரபுவையும் பிராட்டியும் உட்காந்து வச்சு நமஸ்காரம் பண்ணாலாம். துல்யசீல வயோவிருத்தாம் துல்யாபிஜன லக்ஷணம் ராகவோர்க திவை தேஹி தஞ்சேயமசிதே க்ஷணா தாஹம் திருஷ்ட்வா நவஹேமாபாம் லோககாந்தாமிவ ஸ்ரீயம் ஜகாம மனசாராமம் வச்சனம் சேதமப்ரவீத்து. புது புதுஷா வார்த்தை தங்கத்தை போல இருக்காள் சீதை. தாம் திருஷ்டுவா நவஹேமாபாம். முன்னாடி சர்க்கத்தில்
இயம் கனக வர்ணாங்கின்னு சொன்னார். ஸ்வர்ண வர்ணத்தோடு இருக்க இங்க நவகேமாபாம். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு முக்கியமான சுவாரஸ்யம் உண்டு. ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் தம்பதிகள், ஒரே பொண்ணு, கல்யாண நிச்சயம் பண்ணா அந்த குழந்தைக்கு பிடிச்சாப்புல ஆபரணங்கள்லாம் பண்ணி கொடுக்கலாம். இவ்வளோ மிடில் கிளாஸ் ஃபேமிலி இன்னைக்கு பவுன் விற்கக்கூடிய விலையில புதுஷா பவுன் வாங்கிறது கஷ்டம். இவாளுக்கோ ஒரே பொண்ணு, நாம 20-30 வருஷமாக ஆண்டு அனுபவிச்சாச்சு. நமக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு தானே இப்போ போகுது. ஏதோ பேசிக்காக ஒரு வடைகள், ஒரு செயின் இதெல்லாம் வச்சுட்டு மீதி உபரியாக இருக்கக்கூடிய ஆபரணங்களை அழித்து லேட்டஸ்ட் பேட்டர்னில் குழந்தைக்கு பிடிச்சாப்பில் பண்ணி கொடுக்கலான்னு குழந்தைய அழிச்சுட்டு தம்பதிகள் தட்டான் கடைக்கு போனார். அந்த காலத்தில் இந்த ரெட்டை வடை செங்கிலின்னு ஒன்று போடுவார். அது ஒரு 20 பவுனுக்கோ என்னமோ போட்டிருக்கார் அவள் அப்பா. இந்த கல்யாண பொண்ணுடைய தாத்தா அந்த காலத்தில் 30 வருஷம் முன்னாடி போட்டிருக்கார். அதை எடுத்து வச்சால் இங்கே வரவில் வச்சுங்கன்னா தட்டான்ட்டேன். அவர் ஒன்றே அப்படியே வரவில் வச்சுருக்குறா. முதல்ல கொஞ்சம் உரசி பார்ப்பேன். நிகஷம் நிகஷம்னு பேர். நிகஷம்னா உரைகள்னு அர்த்தம். சம்ஸ்கிருதத்தில் நிகஷம்னு பேர். அப்படி உரைச்சி பார்க்குறதே ஒரு 1.5 பவுன் எடுத்துருவார். இந்த ஆபரணம் சங்கமா பித்தளையா சந்தேகமாக இருக்கு. ஏன்னா சில ஸ்திரீகளுடைய சரீரம் சூடு சரீரம், கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுறதுக்குள்ள பித்தளையாட்டமாக மங்கி போயிடுத்து. இந்த கழுத்தோடையே போட்டுட்டே இருந்து எழுதணும். ஆமான்னா அந்தம்மா, அதாம்மா தேய்மானம் இருக்கு. எடை போட்டேன், எடை போட்டால் அது ஏதோ 19 சவரன் தான் இருக்குது. இல்லை 20 சவரனுக்கு எங்கள் அப்பா போட்டால் நன்னா ஞாபகம் இருக்குங்கிறா அந்தம்மா. அம்மா கழுத்தோடு 30 வருஷமாக போட்டுருக்கேன்னு சொல்கிறேள். தேய்மானம் இருக்காதா? அந்த 19 சவரனும் அப்படியே கணக்கு எடுத்துக்க மாட்டார். அதுலேருந்து ஒரு வேஸ்டேஜ் ஒரு 18%, 20% அதை தள்ளிவிடுவார். அப்புறம் இவ்வளவும் போராதுன்னு பையிங் ரேட் செல்லிங் ரேட்னு ஒன்று. நாம் விற்க போனால் எப்போதுமே அடிமாட்டு விலை, நாம் வாங்க போனால் யானையை குதிரைன்னு பிரிஷாக இருக்கும் விலை இருக்கும். ஏதோ கடைசியில் ஏதோ ஒரு கிராமேஜை வரவில் வச்சுட்டு அந்த குழந்தைக்கு பிடிச்சாப்பில் டிசைனில் ஆபரணங்களுக்கெல்லாம் சூஸ் பண்ண சொல்லி 10 நாளில் வாங்கோ ரெடி பண்ணி வைக்கிறேன், இங்கே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். சரின்னு கிளம்பி வந்துட்டா 10 நாள் கழித்து தம்பதிகள் வந்தால் அந்த தங்க நெக்லஸ், இந்த தங்கத்தை இடுத்து காட்டுறதுக்குன்னு சில டார்க் கலர்ஸ், கரு நீளமோ நல்ல அரக்கோ அந்த மாதிரி வெல்வெட்டால் ஒரு பேக்ரவுண்ட் ஏற்படுத்தின ஒரு பொட்டியில் தங்க நெக்லஸ் அப்படி அலங்காரம் பண்ணி வச்சுருக்கார். அதை காட்டினார். இந்த அம்மா பெத்த தாயார் தான், தன்னுடைய பொண்ணுக்கு தான் போட போகிறேன், இன்னும் ஒரு மாதம் இருக்கே கல்யாணத்துக்கு. நாம் கழுத்தில் போட்டுட்டு ராசியாக நம்ம ஆசீர்வாதமாக 1 மாதம் கழித்து அந்த குழந்தை கொடுக்கலாமோ அப்படின்னு சபலம் தட்டி போடுறது இந்த தாயாருக்கு. என்னாச்சு, இந்த அம்மா கழுத்துல போது பித்தளையாட்டமாக இருக்குது. அப்புறமா அதை உருக்கி அதில் இருக்கக்கூடிய சேதாரமெல்லாம் வெளியில் போய் அசல் தங்கம் புதுஷா வார்த்த தங்கம் பளபள பளபளன்னு மின்னறது அதில் பார்த்து முகத்துக்கு நெத்திக்கு இட்டுக்கலாம் போல் இருக்கே. அந்த மாதிரி தங்கத்தில் இருக்கக்கூடிய தோஷம் அக்னியில் போட்ட உடனே சுத்தமாகி தோஷம் விலகி அசல் தங்கம் தனியாக இருக்கிற மாதிரி, சீதை 24 கேரட் தங்கத்தை போல அங்கே ஒரு தோஷம் வந்துடுச்சு. லக்ஷ்மணனை பார்த்து தகாத வார்த்தைகள் பேசினாலோனும் ஆரண்ய காண்டத்தில் அந்த தோஷத்தை போக்கிக்கணும்னா நெருப்பில் போட்டால்தான் தங்கத்துக்கு சுத்தி. ஹேம்தகா சந்தக்ஷதே யக்னோ விசுத்திகி சாமிகாபிவான்னு காளிதாசன் சொன்னார். இந்த 10 மாத காலம் ராவணனுக்கு கைதியாக வாசம் பண்ணக்கூடிய சமயத்தில் இது வந்து இட் வாஸ் தி பேப்டிசம் ஆஃப் ஃபயர் ஃபார் சீதா. அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகி அசல் தங்கமாக புதுஷா வார்த்த தங்கத்தை போல கலங்கம் இல்லாமல் இருக்காள்னு காட்டுறதுக்காக தாஹம் திருஷ்ட்வா நவஹேமாபாம் லோககாந்தாமிவஸ்ரியம் ஜகாம மனசாராமம் வசனம் சேதமப்ரவீத் அஸ்யா ஹேதோ விஷாலாக்ஷ்யாஹ ஹதோவாதி மகாபலஹ கபந்தஸ்ச ஹதஸ்ஸங்கே விராதஸ்ச நிபாதிதஹ. இந்த சீதைக்காக அந்தவாதானே
வாரிக வதம் பண்ணார் சுவாமி, சீதை உத்தேசம் பண்ணிதானே கபந்தனை ஒழித்தினார், சீதைக்காக தானே விராதனை வதம் பண்ணார். விராதச்சகதசங்கே ராஹாட்சசோ பீம விக்ரமஹா வனே ராமேண விக்ரம்ய மகேந்திரேனே வசம்பரஹா. எப்படி தேவாசுர யுத்த காலத்தில் சம்பராசுர இந்திரன் வதம் பண்ணானோ அந்த மாதிரி இந்த விராதனை வதம் பண்ணாளே சுவாமி. சதுர்தச சஹஸ்ராணி ரக்ஷசாம் பீம கர்மணாம் நிகதானி ஜனஸ்தானே ஷரைஹி அக்னிஷிகோபமைஹி கரஸ்ச நிகதசங்கே த்ரிசிராஶ்ச நிபாதிதஹ தூஷணஶ்ச மகாதேஜஹ ராஹமேண விதிதாத்மனா ஐஸ்வர்யம் வானராணாஞ்ச. இந்த சீதையை உத்தேசம் பண்ணி அல்லவா கரணையும் தூஷணனையும் திரிசிரஸையும் நிகரம் பண்ணாள். 14,000 அரக்கர்களை 1.5 முகூர்த்த காலத்தை தனியாக இருந்து என் பிரபு நிகரம் பண்ணாலே இவ்விடும் சீதைக்காக தானே. ஐஸ்வர்யம் வா நராணாஞ்ச துர்லபம் வா நிபாரிதம் அஸ்யா நிமித்தே சுக்ரீவா பிராப்தமான் லோக சத்கிருதம். யாருக்கும் கிடைக்காத ஒசந்த வானராஜ்யம் சுக்ரீவனுக்கு கிடைச்சதுன்னா அதுக்கு காரணம் சீதைக்காக தானே சுவாமி அந்த ராஜ்யத்தை சுக்ரீவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாள். சாகரஸ்யமயக்ராந்த ஸ்ரீஹிமாநதநதீபதி அஸ்யா ஹேதோ விஷாலாக்ஷியா புரிச்சேயம் நிரீக்ஷிதா. நதங்கள் நதிகள் எல்லாத்துக்கும் பதியா இருக்கக்கூடிய சமுத்திரத்தை 100 யோஜனம் விஸ்தீர்ணமான சமுத்திரத்தை தாண்டி வந்து நான் இங்க லங்கை முழுக்க தேடி பார்த்தேன்னு சொன்னா இந்த சீதைக்காக தானே. நதம் நதி அப்படின்னு ஒரு சட்டில் டிஃபரன்ஸ் எனக்கு தெரிஞ்சு சம்ஸ்கிருத்தில் மாத்திரம்தான். கிழக்கு நோக்கி ஓடக்கூடியதெல்லாம் நதி ஸ்திரீலிங்கம், மேற்கு நோக்கி ஓடக்கூடியதெல்லாம் நதம் அது புல்லிங்கம். இந்த மாதிரி நதிகளில் முதற்கொண்டு ஆண்பால் பெண்பால்ங்கிற வித்தியாசம் சம்ஸ்கிருதத்தில் மாத்திரம்தான் இருக்குது. வேறு ஏதாவது பாஷையில் எனக்கு தெரியாத பாஷை தான் ஜாஸ்தி, வேறு பாஷைகளில் இருக்கோ தெரியாது. நமக்கு தெரிஞ்ச 3-4 பாஷைகளில் சம்ஸ்கிருதத்தில் மாத்திரம்தான் இருக்குது. ஸ்ரீமான் நதநதீபதிகி சாகரஸ்ச மயாக்ராந்தா ஸ்ரீமான்னு போட்டார் இந்த சமுத்திரத்தை. ஏன்னா ராவணன் சீதையை தூக்கி கொண்டு வரக்கூடிய சமயத்தில் ஜெகன்மாதாவுடைய கட்டாட்சம் மகாலட்சுமியுடைய கட்டாட்சம் இந்த சமுத்திர நிலையில் விழுந்திருக்கணும். அதனால்தான் சாகரஸ்யமயாக்ராந்தா ஸ்ரீஹிமாநதநதீபதி அஸ்யா ஹேதோ விஷாலாக்ஷியா புரிச்சேயம் நிரீக்ஷிதா. அஸ்யா ஹேதோ விஷாலாக்ஷியா புரிச்சேயம் நிரீக்ஷிதா. இந்த சீதை அடையிறதுக்காக 3 உலகங்களையும் ராமன் பெரட்டி எடுத்தா கூட அந்த பிரயத்னம் ஒன்றும் மிகையாகாது. எதி நாம சமுத்ரான் தாம் மேஹேதினீம் பரிவர்த்தயேது அஸ்யா கிருதே ஜகச்சாபி யுக்தமித்யேவ மேமதிஹி ராஜ்யம் வா த்ரிஷு லோகேஷு சீதா வா ஜனகாத்மஜா த்ரைலோக்கியராஜ்யம் சகலம் சீதாயாஹ நாப்னுயாத் கலாம். ஒரு பக்கத்தில் ஒரு தங்க திராசு எடுத்து திராசுடி ஒரு தட்டில் 3 உலகங்களில் இருக்கக்கூடிய அத்தனை போகங்கள் சாம்ராஜ்ய போகங்கள் எல்லாத்தையும் அடுக்கி இன்னொரு தட்டில் சீதையுடைய பெருமையில் ஒரு வீஷம் 16 ஒரு பாகம் கதாபாகத்தை வச்சா அந்த சீதையுடைய பெருமை கதாபாகம் இருக்கக்கூடிய தட்டு தான் கனம் ஜாஸ்தியாக கீழே இணங்கியிருக்கும். த்ரைலோக்கிய ராஜ்யம் சகலம் சீதாயாக நாஹாப்னுயாத் கலகாம் ராஜ்யம் வா த்ரிஷு லோகேஷு சீதா வா ஜனகாத்மஜா த்ரைலோக்கிய ராஜ்யம் சகலம் சீதாயாக நாப்னுயாத் கலாம். ஜனகனுடைய புத்திரின் நிரூபணம் பண்ணிவிட்டாளே. யாபராம் பஜதே பிரீதிம் வனேஷு பவனே யதா வனேபி பவனே யதா. ஜனக மகாராஜா ஒரே சீர மனசு ஸ்தித பிரஜராக இருந்தவர். அவருக்கு சுகம் துக்கம் ரெண்டுமே பாதிக்காமல் ஒரே சீராக இருந்தவர்.
அவருடைய பெண்ணு அப்படி இருக்காடே, போகத்தை அனுபவிச்சிருந்து ஊரில் இருக்கிற போது எப்படி இருந்தாலோ அதே மாதிரி காட்டில் இருக்கிற போதும் கொஞ்சம் கூட மனசு மாறாமல் கிழங்கு கிடையும் பழங்கிடையும் சாப்பிட்டு பர்த்ரு சுஷ்ரூஷணேரதா பர்த்தாவுக்கு சுஷ்ரூஷ பண்ணிட்டு பரம திருப்தியோடு இருக்காளே. வியாபாரம் பஜதே பிரீதிம் வனே பிபவனே யதா உத்திதாமே தினீம் பித்வா க்ஷேத்ரே ஹலவு கட்சதே. பூமியை பிளந்துண்டு இந்த கலப்பை உலர்த்துக்காக இருக்கக்கூடிய கலப்பை போய் பட்டு அந்த கலப்பை நுனியிலேருந்து பூமியை பிளந்துண்டு வந்தவளாச்சேவள் அயோனிஜியாக தோன்றவளாச்சே. அஸ்யா நூனம் புனர்லாபாத்து ராகவ பிரீதிமேஷ்யதி ராஜா ராஜ்யாத் பரிப்ரஷ்டா புனப்பிராப்யேவமேதினீம். இந்த சீதை அடைஞ்சா ராமன் ரொம்ப சந்தோஷப்படுவரே. ஒரு ராஜாவாக இருக்கப்படுவன் தன் ராஜ்யத்தை இழந்து மறுபடியும் ராஜ்யத்தை அடைஞ்சால் எப்படி சந்தோஷப்படுவனோ அப்படி சந்தோஷப்படுவாளே. இமாம் துஷீல சம்பன்னாம் திரஷ்டுமர்ஹதி நாகவஹ ராவணேன பிரமதிதாம் பிரபாம் இவ பிபாசிதா. ஒரு பாலவனத்தில் எங்கேயோ நடந்து போயிட்டே இருக்கான், சுத்தீவில் எங்கே பார்த்தாலும் ஒரு மனதாக இருக்குது, நடுவில் ஏதோ ஒரு பிரபையை பார்த்துட்டா எவ்வளோ சந்தோஷப்படுவனோ. பழைய காலத்தில் 10-15 மைலுக்கு ஒரு முறை பிரபேன்னு வச்சிருப்பா, நாட்டிலையும் சரி பாலவனத்திலையும் சரி. பிரபேனா அங்கே தீர்த்தம் கிடைக்கும், அன்னம் கிடைக்கும், ஸ்நானம் பண்ணி விசிராந்தி பண்ணிக்கலாம், சாப்பிடலாம், தீர்த்தபானம் பண்ணலாம், வரக்கூடிய யாத்திரைகள் எல்லாருக்கும் அந்த சௌரியங்கள் கிடைக்கும். அந்த பிரபையை பார்த்த உடனே யாத்திரை பண்ணக்கூடியவன் எப்படி சந்தோஷப்படுவனோ அந்த மாதிரி சீதையை பார்த்து என் பிரபு சந்தோஷப்படுவாளே. ராவணேன பிரமதிதாம் பிரபாமிவ பிபாசிதா பர்த்தா நாம பரம் நார்யாஹ பூஷணம் பூஷணாதபி யஷா விரகிதா தேனே பூஷணார்கான சோபதே. ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு பர்த்தா தான் பெரிய பூஷணம். அந்த பர்த்தாவை விட்டு பிரிஞ்சு சோபையில்லாமல் இருக்காளே சீதை. எத்தனையோ யுகங்களுக்கு முன்னாடி வால்மீகி சொன்ன இந்த ஸ்லோகம் 20வது நூற்றாண்டு 21வது நூற்றாண்டுலேயும் எவ்வளோ சத்தியமாக இருக்கு பாருங்கோ. பல குடும்பங்களில் பார்த்தேன்னா புருஷனுக்கு எங்கேயோ மிடில் ஈஸ்டில் வேலை, பேச்சுலர் அக்காமடேஷன் தான், குடும்பத்தை அழிச்சின்னு போக முடியல, வருஷத்துக்கு ஒரு மாதம் லீவு, லீவில் வந்து அவர் நிறைய சம்பாதிக்கிறார், கனகாபிஷேகம் பண்ணி வைக்கிறார் பத்னிக்கு. அப்புறம் காலக்கிரமத்தில் ஒரு 4-5 வருஷம் ஆச்சு, 2 குழந்தைகள் வேற பணம் கொடுத்து குழந்தைகளை ஸ்கூல் சேர்த்தாகணும், படிப்பை உத்தேசம் பண்ணி ஒரே இடத்துல தான் தாயார் இருந்தாகணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்திரீகளை போய் கேட்டேன்னா அந்தரங்கத்திலேருந்து அவ சொல்லிருந்தா என்ன சொல்லுவார், இவர் நிறைய சொர்ணமெல்லாம் வேண்டு வரவாண்ணா, சாதாரணமாக ஒரு உத்தியோகம் சாதாரணமாக கொடுத்துருந்தா கூட போகணும், ஆனால் அவர் கூட இருந்தால் போகணும், வருஷத்தில் போயிடு ஒரு மாதம் பிரிஞ்சிருக்கோமே, பிரிஞ்சிருக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணுவோமான்னு வருத்தப்படுறேன். அதனால் பர்த்தா தான் ஒரு ஸ்திரீக்கு பெரிய பூஷணம். பர்த்தா நாம பரம் நார்யாஹ பூஷணம் பூஷணாதபி யஷா விரகிதா தேனே பூஷணார்கான சோபதே. காமபோகைஹி பிரியீர்ஹீனா ஹீஹீனா பந்துஜனேன தாரயத்யாத்மனோ தேஹம் தத் சமாகமகாங்கிணி. தன்னுடைய பந்துக்களை விட்டு பிரிஞ்சு, போகங்களையெல்லாம் விட்டு பிரிஞ்சு, பிரியமானவர்களையெல்லாம் விட்டு பிரிஞ்சு இவ்வளவு சிரமத்துக்கு நடுவில் வாழ்ந்துட்டு இருக்காளே, என்ன காரணம்னா தத் சமாகம காங்கிணி. என்னைக்காவது ஒரு நாளைக்கு நாம் ராமனை போய் திரும்பி அடைய போகிறோங்கிற நம்பிக்கையில் வாழ்ந்துட்டு இருக்காள். நேற்றுக்கு சொன்னேனே இந்த ஹோப், அந்த ஹோப்பில் வாழ்ந்துட்டு இருக்காள். மனுஷனாக இருந்தால் சம்டைம்ஸ் ஃபால்ஸ் ஹோப்பாக இருக்கும், பகவானுடைய விஷயத்தில் ஃபால்சிட்டியே கிடையாது. அந்த ஹோப்பானது நிறைவேற போகுது சீக்கிரமாக, ஆஞ்சநேயன் பார்த்து கொஞ்ச நாளைக்குள்ள நிறைவேற போகுது. தத் சமாகம காங்கிணி நைஷா பஷ்யதி ராட்சஸ்யஹ நேஹமான் புஷ்பஃபலத்ருமானி ஏகஸ்த ஹ்ருதயா நூனம் ராஹமமேவானு பஷ்யதி. கோரமான ரூபம் கொண்ட ராட்சஸ்திரிகள்லாம் இருக்காள், அவள் யாரையும் பார்க்கல. மனசு ரொம்ப கவரக்கூடிய அழகான புஷ்பங்கள் பழங்கள்லாம் அசோகவனத்தில் இருக்கு, அதையும் திரும்பி பார்க்கல. அதாவது வெறுப்பை கொடுக்கக்கூடிய ராட்சஸ்திரிகளையோ விருப்ப கொடுக்கக்கூடிய பழங்கள் புஷ்பங்களையோ எதையுமே திரும்பி பார்க்கல.
மனசு ஒருமுகப்பட்டு ஏகஸ்த ஹிருதயானூனம் ராஹமமேவானு பஷ்யதி ராஹமம் பஷ்யதி ராஹமம் அனுபஷ்யதி ராமமேவானு பஷ்யதி நூனம் ராமமேவ அனுபஷ்யதி ஏகஸ்த ஹிருதயானூனம் ராஹமமேவானு பஷ்யதி ஒரே சிங்கிள் பாயிண்டடாக இருக்கக்கூடிய ஒரு திருஷ்டியை ராமனையே நினைச்சிருக்காளா. இதுதான் உத்தம பக்தனுக்கு லட்சணம். வேற எங்கேயுமே கவனம் செதறி போயிடப்படாது. அப்படி இருக்கக்கூடியவருக்கு தான் இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய காரியங்கள்லையும் ஜெயம். ஆன்மீகமான ஒரு சாதனை பண்ணக்கூடியவனுக்கும் அப்போதான் ஜெயம் கிடைக்கும். ஐகாகிரியம்னு பேர், சிங்கிள் பாயிண்டட்னஸ் ஆஃப் மைண்ட். பாரதத்தில் இந்த பாண்டவர்கள் கௌரவர்கள்லாம் சின்னவாளாக இருக்கிற பொழுது துரோணாச்சாரியர் இவாளுக்கு சொல்லி வச்சார். பாடத்தில்தான் சொல்லி வச்சுட்டு திருதராஷ்டிரனுக்கு பின்னாடி தன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் பரேட் பண்ணோம். அதுக்கு பின்னாடி ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாம் மாதிரி என்ன பண்ணால், ஒரு பக்கத்தில் 100 கௌரவர்கள், இன்னொரு பக்கத்தில் பாண்டவர்கள் 5 பேர் மரத்துடைய ஒரு கடையில் ஒரு பட்சி ஆட்டமாக ஒரு பொம்மையை ஏற்பாடு பண்ணி வச்சுருக்க. முதல்ல இந்த ஆர்டர் ஆஃப் சீனியாரிட்டி முதல்ல தர்மபுத்திரை கூப்பிட்டேன். பரீட்சை என்னன்னாக்க, ஒரே மானத்தால் அந்த பட்சியுடைய சிரஸை கேட்கணும். பானத்தை தொடுக்க போனார் தர்மபுத்திரர். பானம் தொடுக்காதே நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுனேன். நீ முதல்ல என்ன பார்க்கறே சொல்லுனேன். இந்த மரத்தை பார்க்குறேன், அந்த இருக்கக்கூடிய பட்சியை பார்க்குறேன், உங்களை பார்க்குறேன், என்னுடைய பிராதாக்களை பார்க்குறேன், கௌரவர்களை எல்லாம் பார்க்குறேன். ஒதுங்கி நின்று நுட்டார் தர்மபுத்திரர். அடுத்த அப்புறம் துரியோதன் அந்த பக்கத்தில் எல்டஸ்ட். துரியோதனை கூப்பிட்டு நீ என்ன பார்க்குறேன்னு கேட்டார் துரோணன். அண்ணா சொன்னது போரில் போட்டுருக்கு, இன்னும் கொஞ்சம் அதிகமாக வர்ணித்தான், நீயும் ஒதுங்கி இருந்து ஒவ்வொருத்தராக இப்படி ஒதுங்கி இருக்க முடியாது விட்டு அர்ஜுனன் டேர்ன் வந்தபோது நீ என்ன பார்க்குறேன்னு, நான் பட்சியை கூட பார்க்கலேன்னு விட்டேன். பட்சியுடைய தலை மாத்திரம்தான் எனக்கு தெரியறது, வேறு எதுவும் தெரியல. சிரப்பஷ்யாமிபாசஸ்ய, எனக்கு இந்த தலை மாத்திரம்தான் தெரிகிறது, வேற எதுவும் தெரியல. சிரப்பஷ்யாமிபாசஸ்ய இப்படி சொன்ன உடனே துரோணருக்கு பரம சந்தோஷம், வாரி அணைச்சுட்டாராம். இப்படினா இருக்கணும் சீஷன், இந்த கான்சன்ட்ரேஷன் தான் இப்படினா ஒரு பீக்கில் இருக்கணும். அதாவது உத்தமனா வாழக்கூடியவனுக்கு லௌகீக காரியத்தையும் சரி, ஈஸ்வரன் அடையத்துக்காக சாதனை பண்ணக்கூடியவனுக்கும் சரி, ஒன் பாயிண்ட்னஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப முக்கியம். அதை சீதாதேவி எடுத்து காட்டுறாள். நைஷா பஷ்யதி ராட்சஸ்யஹ நேஹமான் புஷ்பஃபலத்ருமான் ஏகஸ்த ஹிருதயானூனம் ராஹமமேவானு பஷ்யதி செந்திரு பதமே என்ற போதிலும் இத்திரு துறந்து ஏகு என்ற போதிலும் சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரை ஒத்திருக்கும் முகத்தினை உண்ணுவாள். ஒரு நாள் கூப்பிட்டு ராஜ்யம் உனக்கு சொன்ன பொழுதும் அடுத்த நாளே இந்த ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் விட்டுட்டு கானகத்துக்கு போகணும்னு சொன்ன பொழுதும் கொஞ்சம் கூட மாறுதல் இல்லாமல் அப்பொழுது அலர்ந்த செந்தாமரியினை வென்றதம்மா அப்படின்னு அயோத்தியா காண்டத்தை பாட்டு ஏற்கனவே பார்த்தோம். அந்த திருஷ்டாந்தத்தை இங்கே கம்பர் சொல்லலை. இது சுந்தரகாண்ட பாட்டு. ஏன்னா 14 வருஷம் முன்னாடி காட்டு கிளம்பக்கூடிய சமயத்தில் அந்த திருஷ்டாந்தம் சரியாக இருந்திருக்கும். 14 வருஷம் கழிச்சு அதே திருஷ்டாந்தம் சொன்னேன். 14 வருஷம் முன்னாடி மலர்ந்த தாமரையானது வாடி வதங்கி அடையாளமே தெரியாமல் டீகம்போஸ் ஆகிருக்குமே. அப்படி இல்லாமல் சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரை உத்திரிக்கும் முகத்தினை உண்ணுவார். சித்திரத்தில் ஒரு ரவிவர்மா பெயிண்டிங்கில் அது மாதிரி ஒரு தாமரையை போட்டு விட்டா எத்தனை நூற்றுக்கணக்கான வருஷங்களானாலும் அப்படியே இருக்க. அந்த மாதிரி சுவாமியுடைய முகம் சித்திரத்தில் எழுதப்பட்ட ஒரு தாமரையை போல மாறாமல் இருக்கக்கூடிய அந்த முகத்தையே தியானம் பண்ணிட்டு சித்திரத்தில் அமர்ந்த செந்தாமரை ஒத்திருக்கும் முகத்தினை உண்ணுவாள். இமாம் அசிதகேசாந்தாம் சதபத்ர நிபேக்ஷணாம் சுகார்ஹாம் துக்கிதாம் திருஷ்ட்வா மமாபி வியதிதம் மனஹா. சௌக்கியத்தை அனுபவிக்க வேண்டியவள் துக்கத்தை அனுபவிச்சுருக்காளே. சதபத்திர நிபேக்ஷணம், சதபத்திரம்னு மகாபத்மம்னு பேர். 100 தலங்கள் இருக்கும்,
ஆயிரம் தலங்கள் உள்ள தாமரை எல்லாம் உண்டு, சகஸ்ரதல பத்மஸ்தா அப்படின்னு விருதா சஹஸ்ரநாமத்தில் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கு. அந்த மாதிரி 100 தலங்களுக்கு மேலே எழுந்துட்டுனாக்க அதுக்கு மகாபத்மம்னு பேர். அந்த மாதிரி கண்ணை உடையவள் இமாம் அசித கேசாந்தாம். சிதம்ங்கிற வார்த்தைக்கு ரெண்டு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய மீனிங், வெள்ளேன்னு ஒன்று, கருப்புன்னு ஒரு அர்த்தம். சம்ஸ்கிருதம் இந்த மாதிரி சில வார்த்தைகள் டயமெட்ரிக்கலி ஆப்போசிட் மீனிங்கை கொடுக்கக்கூடிய ஒரே பதம். அந்த மாதிரி சில வார்த்தைகள் இருக்கு, அந்த சிதம் ஒன்று. அசித கேசாந்தாம் இங்கே சிதம்ங்கிற பதத்துக்கு வெள்ளேன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அசித்தம்னு சொன்னால் வெள்ளைக்கு ஆப்போசிட்டா கருப்பு கேசம், கருத்த கேசத்தை உடையவள்னு அர்த்தம். இமாம் அசித கேசாந்தாம் சதபத்ர நிபேக்ஷணாம் சுகார்காம் துக்கிதாம் திருஷ்டுவா மமாபி வியதிதே வியததே மனஹா. என் மனசும் ரொம்ப வருத்தப்படுறதை இப்படி சீதையை பார்த்து மமாபி வியதிதம் மனஹா. மமாபி இந்த அபி வந்துட்டாலே இயற்கைக்கு எதிர்ப்பதமாக இருக்கக்கூடிய ஒரு பாவத்தை காட்டுறதுக்கு தான் அபிங்கிற பதத்தை யூஸ் பண்ணுவா. அபி விரோதே அப்படின்னு சாஸ்திரங்களில் லட்சணம். நான் வெறும் மெசஞ்சர், போஸ்ட்மேன் ஆட்டமா. இந்த சீதை எப்படி இருக்காள்னு பார்த்துட்டு திரும்பி ராமன்ட்டு சொல்லுவோம். ஐ ஆம் நாட் சப்போஸ் டு கெட் எமோஷனலி இன்வால்வ் இன் தி ட்ராவல்ஸ் ஆர் அதர்வைஸ் ஆஃப் தி டிவைன் மதர். ஆனால் என்னுடைய மனசே இப்படி வருத்தப்படுறதுன்னா போஸ்ட்மேனாக இருக்கக்கூடியவன் யாரோ ஒருத்தர் புள்ளியாசூரிக்கு போட, புள்ளியாசூரி கூட போடாமல் அந்த காலத்தில் ஒரு போஸ்ட் கார்டு உண்டு வரும், சிவலோக பிராப்தி அடைஞ்சு விட்டாருன்னு. அதுக்காக 10 நாள் தீட்டு காக்க முடியுமா போஸ்ட்மேன்? அதே குரூப் ஆஃப் லெட்டர்ஸில் 4 பக்கத்துலேயும் மஞ்சள் தடவி சுபமாக ஒரு செய்தியை தெரிவித்து ஒரு லெட்டர் வந்திருக்கு, அதுக்காக பால் பாயசம் வச்சு சாப்பிட முடியுமா? அந்த மாதிரி நான் வந்து ரெண்டுலேயுமே சுகம் துக்கம் ரெண்டுலேயுமே நான் கலந்துக்கப்படாது. என்னுடைய மனசே இப்படி வருத்தப்படுறதுன்னா 25 வருஷங்கள் ரொம்ப அந்தரங்கமான அந்யோன்யமான தாம்பத்தியம் நடத்தின சீதாராமாளுக்குள்ள ராமனுடைய மனசு சீதையை நினச்சி எவ்வளவு துடியா துடிக்கணும். மமாபி வியதிதம் மனஹா. இன்னொரு சுவாரஸ்யம் என்னன்னாக்க, நான் சூரிய பகவான்கிட்ட போய் சாஸ்திரங்கள்லாம் படித்தேன், வேதாந்த சாஸ்திரத்தை ரொம்ப தபஸ் பண்ணி அந்த சாஸ்திரத்துடைய சாரத்தை அனுபவத்தில் கொண்டு வந்துட்டேன். உலகத்தில் எல்லாமே மித்தே, பிரம்மம் உண்டு தான் சத்தியம் இப்பவும் தெரியுது. ஆனால் சீதையுடைய துக்கத்தை மாத்திரம் அதை மித்தியாக நினைக்க முடியலையே, சத்தியமாக தோணுறது. இமாம் அசித கேசாந்தாம் சதபத்ர நிபேக்ஷணாம் சுகார்காம் துக்கிதாம் திருஷ்ட்வா மமாபி வியதிதம் மனஹா கஷிதிக்ஷமா புஷ்கரசன்னிபாட்சி யாஹரக்ஷிதா ராகவலக்ஷ்மணாபியாம் சாராட்சசீபிகி விகிருதேக்ஷணாபிகி சம்ரக்ஷ்யதே சம்ப்ரதி விருக்ஷமூலே. பூமிக்கு பிறந்தவள் பூமியை போல பொறுமையோடு இருக்காளே. எந்த சீதையை ரெண்டு பக்கத்திலையும் ராமனும் லக்ஷ்மணனும் ஓங்கின வில்லோடு உருவின வாளோடு ரட்சிக்கணும். அப்பேற்பட்ட சீதையை இந்த கோரமான பார்வை கொண்டிருக்கக்கூடிய ராட்சசஸ்திரிகள் எல்லாம் ரட்சிக்கும்படியான ஒரு கோலம் ஏற்பட்டு அதை நான் பார்க்கும்படியா வந்துட்டே. கஷிதிக்ஷமா புஷ்கர சன்னிபாட்சி யாரக்ஷிதா ராகவ லக்ஷ்மணாபியாம் சாஹராட்சசீபிகி விகிருதேக்ஷணாபிகி சம்ரக்ஷ்யதே சம்ப்ரதி விருக்ஷமூலே ஹிமகத நளினீ வனஷ்டசோபா வசன பரம்பரையா நிபீட்யமானா சகஜர ரகிதேவ சக்கரவாகீஹி. ஒரு சக்கரவாக பட்சி தன்னுடைய பார்ட்னரை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய, புருஷனை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய பெண் சக்கரவாகி அந்த பட்சியை போல இப்படி சோபையில்லாமல் இருக்காளே. ஹிமகத நளினீவ நஷ்ட சோபா. தாமரை அதுக்கு சூரியனுடைய உஷ்ணம் பட்டாதான் நன்னா அது மலரும். எங்கேயோ பனி நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மலையில கொண்டு போய் வச்சுட்டா வாடி வதங்கி சூம்பி போயிடாதா? அந்த மாதிரி இருக்காளே. ஹிமஹத நளினீவ நஷ்ட சோபா. ஒரு துக்கம் இல்லை, ரெண்டு துக்கம் இல்லை, பட்டகாலே கெடும் கட்டக்குடியே கெடும்னு சொல்லுவா. மேல மேல துக்கங்கள் வந்திருக்கே. வசன பரம்பரையா நிபீட்யமானா சகசர ரகிதேவ சக்கரவாகி. இப்படி சீதையை பார்த்து அசோகவனமுனும், அசோகம்னு ஒரு விதமான மரம் உண்டு,
ஆனால் அசோகமாக இருக்கிறதுக்காக அந்த மரத்துக்கு இப்படி பேர். ஆனால் இவளுக்கு அந்த அசோக விருட்சங்களே சோகத்தை அபிவிருத்தி பண்ணுறது. அஸ்யாஸ்து புஷ்பவனதாக்ரசாகாஹ சோகம் திருடம் வை ஜனயந்தி அசோகாஹ ஹிமவ்யபாயேன சமந்த ரஷ்மிஹி அபியுத்திதோ நைக சஹஸ்ர ரஷ்மிஹி. இவ்வளவு சிரமத்துக்கு நடுவில் இந்த சீதைக்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல் இருக்கே, இதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? தர்மமே காத்துதா? ஜனகனுடைய புண்ணிய கர்மாக்கள் எல்லாம் பொண்ணை வந்து ரட்சிச்சிருக்கா? இவளுடைய கற்பின் காவலா? யாருக்கு பெருமை சொல்றது? இவளை ரட்சிக்கப்பட்டதுக்கு யாருக்கு பெருமை கொடுக்கறது தெரியலையே. தருமமே காத்ததோ ஜனகன் நல்வினை கருமமே காத்ததோ கற்பின் காவலோ யார் இது ஆற்றுவார்? ஒருமையே ஒருமையே யார் இது ஆற்றுவார்? இம்மையே எம்மனோர்க்கு ஒருமையாததோகோ. இப்படியெல்லாம் பலவாறு புலம்பினாள். பக்கத்தில் சீதையை சூழ்ந்து நிற்கக்கூடிய ராட்சஸ்திரிகளை எல்லாம் பார்க்குற அந்த ராட்சஸ்திரிகளுடைய விபரீதமான ரூபங்களை எல்லாம் ஒரு சர்க்கம் முழுக்க 17வது சர்க்கத்தில் வால்மீகி வர்ணிக்கிறார் பல ஸ்லோகங்கள். ஏகாட்சீம் ஏக கர்ணாஞ்ச கர்ணப்ராவரணம் ததா அகர்ணம் சங்கு கர்ணாஞ்ச மஸ்தகோச்சுவாசநாசிகாம். ஒரே ஒரு கண்ணு சில ராட்சஸ்திரிகளுக்கு, ஒரே ஒரு காது, தலையில மூக்கு, இப்படியெல்லாம் பலவிதமான விசித்திரமான அவயவங்களோடு இருக்கக்கூடிய ராட்சஸ்திரிகளை பார்த்த இதை போய் வேதமென கேட்டு வால்மீகி வர்ணிப்பானே. அவர் தான் வர்ணிச்சார்னா நீங்கள் போய் சொல்லுவானே அப்படின்னா வேறு கிரந்தங்களில் போய் இந்த 17வது சர்க்கத்துக்கு பரஸ்ருதி சொல்லிருக்க. சில குடும்பங்களில் குழந்தைகளெல்லாம் பிறக்கிற போதே சில தோஷங்களோட கண் பார்க்க முடியாமல், காது கேட்க முடியாமல், பேச முடியாமல், கைகாலெலாம் ஊனமாக அப்படிலாம் பிறக்கிறாளோன்னு வாட் வி கால் ஆஸ் கஞ்சனிட்டல் டிஃபெக்ட்ஸ். அந்த மாதிரி தோஷங்கள்லாம் தர்மசாஸ்திரத்தில் பார்க்குற பொழுது ஜென்மாந்திரத்தில் பண்ண பாபத்துடைய பலன்னு சாஸ்திரம் சொல்கிறது. எனக்கு தெரிஞ்சு பர்சனலாக ரொம்ப வருஷம் முன்னாடி நான் குழந்தையா இருக்கும்போது சொல்கிறேன், ஒரு உத்தமமான தம்பதிகள், எங்கேயோ அவருக்கு ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம், அவருக்கு குடும்பமே தெரியாது. ஆஃபீஸ் முடிஞ்சால் சங்கரமடம், சங்கரமடம் முடிஞ்சால் ஆஃபீஸ், குடும்பத்துக்கு எதோ ராத்திரி படுத்துக்கிறதுக்காக ஒருவர் காத்தால ஸ்நானம் பூஜை பண்ணிவிட்டு அவரை மாட்டில் போயிடுவார். அவளுக்கு 5 பெண்கள், அந்த தம்பதிகளுக்கு 5 பெண்களில் 3 பெண்கள் ஊமையாக இருந்துச்சு. என்ன சிரமம்! அந்த காலத்தில் இந்த ஸ்பீச் தெராபி இதெல்லாம் கிடையாது. ஐ எம் டாக்கிங் ஆஃப் சம்திங் லைக் 50 இயர்ஸ் பேக். ரொம்ப சிரமம். கேரளாலேருந்து ஜோசியர்களை கூப்பிட்டு பிரச்சனை வச்சு பார்த்தா, பிரச்சனத்தில் என்ன தெரிய வந்ததுன்னா, யாரோ ஒருத்தர் ஒரு பசுவை வதம் பண்ணுற போது வதம் பண்ணாதேன்னு தடுக்கலையா இந்த ஜீவன், அதனால் வாய் பேச்சு இல்லாமல் பண்ணி விட்டாள் இந்த ஜென்மாவில். இது தடுக்காத இருக்கிறவனுக்கே இவ்வளோ தண்டனைனா, கோகத்தி பண்ணவனுக்கு இன்னும் எவ்வளோ கடுமையான தண்டனை இருக்குன்னு நினச்சி பார்க்கணும். தப்பு நடக்கக்கூடிய சமயத்தில் நமக்கு என்ன வந்து கொடுத்து எங்கேயோ என்ன மழை பெய்ய இருந்ததுன்னு இருக்கப்படாது. அந்த மாதிரி நீ கண்ணை சரியாக யூஸ் பண்ணலன்னா கண் பார்வை இல்லாமல் பண்ணி விடுறார் சுவாமி. காதை சரியாக யூஸ் பண்ணலைன்னா காது கேட்காமல் அடுத்த ஜென்மாவில் பண்ணி விடுறார். வாயால் தர்மத்தை ரட்சிக்கலை, அதர்மம் நடக்கும்போது மௌனமாக இருந்துட்டேன்னா பேச்சு இல்லாமல் பண்ணி விடுறார் அடுத்த ஜென்மாவில். அந்த மாதிரி தோஷங்கள், கஞ்சினிட்டல் டிஃபெக்ட்ஸோட குழந்தைகள் பிறந்திருந்தால் இந்த 17வது சர்க்கத்தை பாராயணம் பண்ணி சிரவணம் பண்ணுறதுனால அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும்னு வேற கிரந்தங்களில் போய் பரஸ்ருதி சொல்லிருக்க. அந்த ராட்சஸ்திரிகளை எல்லாம் பார்த்துட்டு சீதையை பார்த்து அவ எப்படி இருக்க, அவ துக்கஸ்யோர் மிம் இவோத்தி தாம், துக்கத்துடைய ஒரு பெரிய அலை அப்படியே கிளம்பின மாதிரி இருக்கலாம். பர்த வாத்சல்ய பூஷணம், அவ எல்லாத்தையும் இழந்தா கூட ஒரே ஒரு பெரிய ஒரு பொக்கிஷத்தை இழக்கல, பர்த்ரு வாத்சல்ய பூஷிதாம். இது எல்லா ஸ்திரீகளுக்கும் நல்லா தெரியும். எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான கிரேட்டஸ்ட் அசெட் தட் கிரகிணி கேன் ஹேர் இஸ் தி அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் தி ஹஸ்பண்ட். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து கொடுத்துனாக்க மாமனார் மாமியார் ஒத்துழைப்பு இல்லாட்டாலும், நாத்தனார் சௌரியமா சௌஜன்யமா இல்லாட்டா கூட எல்லாத்தையும் பொறுத்துட்டு போயிடலாம். பர்த்தா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி விட்டா, பாக்கி எல்லாரும் தங்கத்தட்டில் வச்சு தாம்பாளத்தில் தாங்குறா,
ஆனால் பர்த்தா மாத்திரம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலையேன்னா அது பெரிய குறை. மாமனார் மாமியார் புரிஞ்சின்றாலோ இல்லை மச்சினம் புரிஞ்சின்றாலோ நாத்தனார் புரிஞ்சின்றாலோ என்ன பிரயோஜனம்? யாருக்கு முக்கியமாக வாழ்க்கப்பட்டோமே அந்த புருஷன் புரிஞ்சிக்க வேண்டாமா? அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ராமனுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுனால பர்த்ருவாத்சல்யபூஷிதா அதனால்தான் அவள் வாழ்ந்துட்டு இருக்கா. இந்த சீதையை பார்த்த உடனே தாஹம் திருஷ்டுவா அவளை பார்த்த உடனே என்ன பண்ணாலாம் ஹர்ஷஜானி சசோஸ்ருணி தாஹம் திருஷ்டுவா மதிரேக்ஷணாம் முமோச்ச ஹனுமான்ஸ்தத்ர நமச்சக்ரே சராகவம் நமஸ்கிருத்வா சராமாய லக்ஷ்மணாய ச வீர்யவானி சீதா தர்ஷன சம்ஹிருஷ்ட ஹனுமான் சம்ஹிருதோ பவதி. சீதையை பார்த்த உடனே ஆனந்த பாஷ்பம் பெருக்கினாலாம் இப்பேற்பட்ட ஒரு உத்தமிய நம்ம கண்ணால இந்த ஜென்மால தரிசனம் பண்ணக்கூடிய பாக்யம் கிடைச்சதேன்னு ஹர்ஷஜானி சசோஸ்ருணி தாம் திருஷ்ட்வா மதிரேக்ஷணாம் முமோச்ச ஹனுமான்ஸ்தத்ர நமச்சக்ரே சராகவம் சராமாய நமஸ்கிருத்வா லக்ஷ்மணாய ச வீர்யவானி சீதா தர்ஷன சம்ஹிருஷ்ட ஹனுமான் சம்ஹிருதோ பவத். ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் நமஸ்காரம் பண்ணி சீதையை தரிசனம் பண்ண ஆனந்தத்தில் அப்படியே அது வெளியில காட்டிக்காமல் அடக்கமாக உட்கார்ந்துட்டு இருக்கார் சிம்ஷபா விருட்சத்துடைய கிளையில. ஹனுமான் சம்ஹிருதோ பவத், இது ரொம்ப முக்கியம். பகவான் யாராவது ஒரு ஜீவனுக்கு ஏதாவது ஒரு விசேஷமாக அனுகிரகம் பண்ணார்னா அது அந்த ஜீவனுக்குன்னு ஏற்பட்ட அனுகிரகம், அதை யார்த்தையும் போய் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு இல்லை. ரகசியமாக தான் இருக்கணும், கேட்டால் கூட வெளியில் சொல்லப்படாது. பாகவதத்தில் அப்படி தான் சொல்லியிருக்காள், சுவாமி வந்து அதிதிக்கு தரிசனம் கொடுத்து கேட்டால் கூட இதை சொல்லாதேம்மா. நை தத்பரஸ்மி ஆக்கியம் பிருஷ்டயாபி கதஞ்சனா, கேட்டால் கூட சொல்லாதே அப்படின்னு சொல்லியிருக்காள். உடனே ஒரு புஸ்தகம் எழுதி என்னுடைய ஆன்மீக அனுபவங்கள் புஸ்தக வெளியிட்டு விழா அப்படிகள்லாம் பிரயோஜனம் இல்லை. ஸ்பிரிச்சுவல் லைஃப் இஸ் அ லோன்லி பாத் வேர் யூ ஹாவ் டு ட்ராவல்ஸ் அலோன், வேற ஒருத்தர்கிட்ட போய் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால ஹனுமான் சம்ஹிருதோ பவத், ஏதன் மத்தியில் வடிகார்த்தால விபுத்ய துயதா காலம், வடிகார்த்தால எழுந்திருந்தான் ராவணன். உதய காலத்தில் படுத்துட்டு இருக்க மாட்டான், கரெக்டாக அந்த தர்மங்கள்லாம் நல்லா அனுஷ்டானம் பண்ணுவான். எழுந்திருந்த உடனே சீதையை பார்க்கணும்னு தோணித்து அங்கேருந்து ஒரு சில சிப்பந்திகள் ஒரு சில பத்னிகள் மேலதாள வாத்திய கோஷங்களோடு கிளம்பி வரான். ராவணன் வரான்னு தெரிஞ்ச உடனே சீதை ரொம்ப நடுங்கி போய் என்ஷான் உடம்ப ஒரு ஷானாக குறுக்கிண்டு கையால் மார்பை மறைச்சிண்டு பகவானை பிரார்த்தனை பண்ணி நிற்கிறாளாம். எப்படி இருந்தால் சீதைங்கிறதுக்கு ஒரு சர்க்கம் முழுக்க உபமானம் சொன்னார். கிருச்சிரகத சீதோபமாகா அப்படின்னு அந்த சர்க்கத்துக்கு தலைப்பு வால்மீகி கொட்டிருக்கார் திருஷ்டாந்தங்கள். பிரபாதே கததி யதா, பெரிய புயல் காத்தடிச்சுதான் முதல்ல வாழையை தான் பாதிக்கும். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் ஒரு 2 மணி நேரம் டிராவலிங் டைம், உபன்யாசம் முடிஞ்சு இன்னொரு ஊருக்கு காரில் ஒருத்தர் கூட்டின்னு போகிறார். பேஷன் வரும்போது அவர் ஏதோ ஃபார்ம் வச்சுருக்கார் போட்டிருக்கு, புயல் அடித்தத்தில் இந்த வாழைகள்லாம் நஷ்டமாக போயிடுச்சுன்னு சொன்னார் கிட்ட. வால்மீகி இதை சொல்லியிருக்காருன்னு சொன்னேன், ஆச்சரியம் இருக்கு. வால்மீகி இதெல்லாம் வந்து கூட்டி சொல்லியிருக்காரா? பிரபாதே கததி யதா, அவ எப்படி இருந்தால் அந்த சர்க்கத்தையே பேரஃப்ரைஸ் பண்ணுற மாதிரி ராஜாஜி தன்னுடைய இங்கிலீஷ் வெர்ஷனில் எழுதினார். appeared to Hanuma at once adorable and pitiful, like the holy word torn from its context by infidels, like shattered hope and faith betrayed, like frustrated fulfillment, like blameless beauty besmirched by foul slander. இதெல்லாம் நேதிக்கு பார்த்தோம். இந்த 19வது சர்க்கத்தை சொல்கிற போது her state was like one bound by fires on all four sides. She swayed like a cobra bound by charms. Her state was like that of an army which had lost its chief warriors, like a river which had run dry, like a vessel for sacrificial fire that suffered desecration, like a lowly lotus tank uprooted by elephants, like the she elephant separated from the leader of the herd, tied and captured as a prisoner.
இந்த இடத்துல தான் சொன்ன இந்த சிமிதி சதா இந்த திருஷ்டாந்தங்கள்லாம் சுலபத்தை தெரிஞ்சிக்க முடியாது டு அண்டர்ஸ்டாண்ட் வால்மீகி சிமிதிஸ் அண்ட் மெட்டஃபர்ஸ் இன் திஸ் கான்டெக்ஸ்ட் ஒன் மஸ்ட் பியூரிஃபை ஒன்ஸ் ஹார்ட் அண்ட் ஃபயர் இட் வித் பயட்டி ரொம்ப மனசில் சுத்தம் இருந்து பக்தி இருந்தால்தான் இந்த திருஷ்டாந்தங்கள்லாம் புரியும் பரீட்சி நாம் கிருஷாந்தி நாம் எப்படி இருக்காள் ஏற்கனவே க்ஷீணமாக இருக்காள் இது ரொம்பவே க்ஷீணமாக இருக்காள் ஏற்கனவே கிருஷமாக இருக்கக்கூடியவள் தைன்யமாக இருக்கக்கூடியவள் பரீட்சி நாம் கிருஷாந்தி நாம் அல்பாகாராம் தபோதனாம் ஆகாரம் ரொம்ப சொல்பமாக இருந்தாலும் தபஸுங்கிற தனம் இருக்கு உபவாசே நசோகே நே தியாகானே நச்ச பயே நச்சகா ஒரு பக்கத்தில் உபவாசம் ஒரு பக்கத்தில் சோகம் ஒரு பக்கத்தில் ராம தியானம் ஒரு பக்கத்தில் பயம் நாலு பாவங்களும் சேர்ந்து சீதையோர் மனசில் வேலை செய்யறது ஆயாச்சம நாம் துக்கார்த்தாம் பிராஹஞ்சலிம் தேவதாம் இவ பாவேன ரகு முக்கிய தசக்ரீவ பராபவம் இந்த மகாபாபி வந்துட்டானே இவன் முகத்தில் முழிச்சுண்டு மறுபடியும் ஒரு நாள் ஆரம்பிக்க வேண்டியிருக்கே தெய்வங்கள்லாம் எனக்கு அனுகிரகம் பண்ணி இவன் சீக்கிரமாக அழியும்படியாக அனுகிரகம் பண்ண மாட்டாளோ அப்படின்னு பிரார்த்திக்கிறாளாம் சமீக்ஷமானாம் ருதத்தீமனிந்திதாம் சுபக்ஷ்மதாம் ராயத சுக்லலோச்சனாம் அனுவிரதாம் ராமமதீபமீதிரீம் பிரலோபயாமாச வதாய ராவணஹா ராமனையே அனுவிரதையாக இருக்க அனுவிரதங்கிற சப்தம் புல்லிங்கமாக இருந்தால் அனுவிரதா ஸ்ரீலிங்கமாக இருந்தால் அனுவிரதா அதாவது அணுங்கிற சப்தத்துக்கு பின்தொடர்ந்து போகிறதுன்னு அர்த்தம் ராமன் பின்னாடியே போகிறது இதை விரதமாக வச்சிருந்தவள் அனுவிரதம் ராம மதீபமை திடீப் அப்படி இருக்கக்கூடிய ராம தியான பாராயணியாக இருக்கக்கூடிய சீதைய ராவணன் வந்து திட்டக்கு நெருங்கி ஆசைப்பட்டானே தன் வதத்துக்கு தானே அக்ஷதையை போட்டுண்டான் பிரலோபயாமாச வதாய ராவணஹா இப்படி நடுங்கி கூனி குறி உட்கார்ந்துருக்காள் ராவணன் சீதையை பார்த்து பேச போகிறான் ஆஞ்சநேய சுவாமி மேலே இருந்தபடியே பார்த்துட்டு இருக்க என்ன பண்ணாரா மனசால ஒரு வாழ்த்து வாழ்த்தினார் இது கம்பர் ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு வாழி ஜானகி வாழினாகவன் வாழி நான் மறி வாழி அறந்தனர் வாழி நல்லறம் என்றென்று வாழ்த்தின உழிதோறும் உயர்வுறும் சீர்த்தியாக ஜானகி வாழணும்னு முதல் வாழ்த்து என்ன என்ன ஒரு பாவம் பாருங்கோ வாழி ராகவன் முதல்ல சொல்லப்படாதா ராமன் வாழ்ந்தா சீதையுடைய வாழ்வதில் அடக்கம் இல்லை சீதை வாழணும்னா ராமன் உயிரோடு இருந்தாதான் சீதையுடைய வாழ்வே அதனால வாழி ஜானகின்னு சொல்லத்திலேயே ராமனுடைய வாழ்வும் அடங்கி போயிடுச்சு இருந்தாலும் தனியாக வாழி ஜானகி வாழி ராகவன் வாழி நான்மறை நான்மறைகளும் நன்னா தழைத்து ஓங்கணும் மறைகளெல்லாம் தழைத்து ஓங்கணும்னா எங்கேயோ HRD மினிஸ்ட்ரியில் ஒரு டிபார்ட்மெண்ட் ஆஃப் வேதிக் ஸ்டடீஸ்னு ஏற்பாடு பண்ணி எத்தனையோ கோடி பட்ஜெட்ரி அலோகேஷன் கொடுத்ததுனால வேதத்தை ரிக்ஷிக்க முடியுமோ கோடிக்கணக்கான ரூபாய் செலவாயிடும் ஆனால் வேதத்தை ரிக்ஷிக்க முடியுமாங்கிறது சந்தேகமாக இருக்கும் வேதத்தை ரிக்ஷிக்கணும்னா வேதவித்துகளை ரிக்ஷிக்கணும் வாழி நான்மறை வாழியர் அந்தனர் தமிழுக்கு கதியே கதின்னு சொல்லுவார் காஃபார் கம்பர் தீஃபார் திருவள்ளுவர் இவ ரெண்டு பேரும் பண்ண கிரந்தத்தை எடுத்துட்டேன்னா தமிழ் லிட்ரேச்சரில் பாதி பேடுத்து அந்த தமிழுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய கம்பர் அந்தனர்கள்லாம் வாழணும் நான்மறைகள்லாம் வாழணும்னு பாட்டு கொட்டை எழுத்துல இருக்கு இதை தெரிஞ்சுக்கணும் ஏதோ வடக்கேந்து வந்தது இந்த வேதம் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு இப்போ துஷ்பிரச்சாரங்கள்லாம் நடந்துட்டு இருக்கோனோ அது ஃபார் என்டையர்லி டிஃப்ரெண்ட் மோட்டிவேட்டட் ரீசன்ஸ் வாஸ்தவத்தில் சத்தியம் இல்லை உலகம் முழுக்க வேதம் பரவி இருந்திருக்கு ஒரு காலத்தில் அதனால்தான் தென்னாட்டிலையும் பார்த்தேன்னா சதுர்வேதி மங்கலம் இப்படி கிராமங்கள்லாம் இருந்திருக்கு நாலு வேதங்களையும் அத்தியனம் பண்ண வாழ கூடியிருக்கும்படியாக செஞ்சு அவளுக்கு மானியங்கள்லாம் கொடுத்து இங்கிலீஷ்காரர் இருக்கிற மட்டும் வேதம் படித்தவாளுடைய அந்த பூமியிலேருந்து வரக்கூடிய வளர்ச்சலுக்கு டாக்ஸ் கிடையாதுன்னு வச்சுருந்தான் அது வந்து மானியமாக இருக்கக்கூடிய பூமி மானியம்னு சொன்னாலே
ரொம்ப கௌரவிக்க வேண்டிய விஷயம்னு அர்த்தம். இவ படிச்சிருக்கக்கூடிய படிப்புக்காக சர்க்கார் கொடுத்த மானியம் கௌரவம் அது. அதெல்லாம் ஒரு 70 வருஷம் 80 வருஷம் முன்னாடி அப்படிதான் இருந்தது. வாழி நல்லறம், வாழி நல்லறம் என்றென்று வாழ்த்தினான். மூணாவது வரி தான் புதுராட்டமாக போட்டிருக்கார். வாழி நல்லறம், அது என்ன நல்லறம்? அறம்னா எல்லாருக்கும் தெரியும் தர்மம். நல்லறம்னா அப்போ அறத்துலேயே நல்ல தர்மம் கெட்ட தர்மம் உண்டா? கொஞ்சம் விசாரம் பண்ணணும். ராமனும் தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணார். ராவணனும் தான் தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணா, ஸ்நானம் பண்ணா, சிவபூஜை பண்ணா, சாமகாரம் பண்ணான், வீணாகாரம் பண்ணா. ஆனா ராவனுடைய பிராண்ட் ஆஃப் தர்மம் நமக்கு வேண்டாம், ராமனுடைய பிராண்ட் ஆஃப் தர்மம் தான் வேணும். இப்ப சமுதாயத்துல பார்த்தேன்னா ஒரு 50-60 வருஷம் முன்னாடி ரொம்ப அபூர்வமா எங்கேயாவது ஒரு அதிருத்தனம் நடக்கும். இப்ப ஒரே சமயத்துல 2-3 அதிருத்தனம் நடக்கிறது பிராமணா கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. மாளிகை மாசத்துல வச்சுக்கிறா 70-80 வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு கும்பாபிஷேகம் நடக்கும். இப்ப சொல்லி வச்சாப்புல கரெக்டா 12 வருஷம் ஆன உடனே கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம்னா வைதிகமான கர்மா மாத்திரம் இல்லை. கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி அந்த கோவில போட்டோ எடுத்தேன்னா கும்பாபிஷேகம் ஆனப்புறம் பார்த்தேன்னா அடையாளமே தெரியாது. மண் தரையா இருக்கிறது எல்லாத்தையும் கிரானைட்டோ மார்பிளோ போட்டு பளபளபளான்னு அப்படி நல்லா பூசி எடுத்துடுறான். ஏன்னா எல்லா கிராமங்கள்லேருந்து நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போனவா இருக்கா, நம்ம கிராமத்துக்கு ஒன்று செய்கிறேங்கிற குறை அவளுக்கு இருக்கு. இந்த மாதிரி கும்பாபிஷேகம்னு அப்பீல் விட்ட உடனே என்ஆர்ஐஸ் நிறைய கான்ட்ரிபியூட் பண்றா. பணத்துக்காக எந்த ஒரு சத்காரியமும் நின்று போகலை. இது ஒரு பக்கம். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் திருப்பதியிலேயோ குருவாயூர்லேயோ சபரிமலையிலேயோ புண்ணியக்ஷேத்திரங்கள்லாம் பார்த்தேன்னா அங்கே போய் சேரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கு. அங்கே உண்டியல் கலெக்ஷன்ஸும் வருஷ வருஷம் அபிவிருத்தி தான் ஆயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கத்தில் பார்த்தேன்னா குற்றங்களும் குறைகளும் கற்பழிப்பும் நிறைய ஜாஸ்தி ஆகிட்டுருக்கு. தினமும் பேப்பர் படித்தா ஒரு பக்கத்தில் ஒரு 3-4 கிரைம்ஸ் இது மாதிரி ரிப்போர்ட் பண்ணி விடுறா. அரியர்ஸ் கோர்ட்டில் இருக்கக்கூடிய அரியர்ஸ் லட்சக்கணக்காக அது மாட்டில் குவிஞ்சுட்டே இருக்கு. எத்தனை ஜென்மாக்கள் எடுத்தால் இந்த அரியர்ஸை கிளியர் பண்ண முடியுமோ யாருக்குன்னு தெரியல. ஹவு டு யூ ரிகன்சைல் த டூ? ஒரு பக்கத்தில் நல்ல காரியங்கள் நிறைய நடக்கிறது, இன்னொரு பக்கத்தில் கோர்ட்டில் கேஸ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு, குற்றங்கள் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு, கிரைம் ரெஜிஸ்ட்ரி அதிகமாக வேலை செய்யும்படியாக இருக்கு. பழைய காலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவார், பயபக்தின்னு ஒன்று சொல்லுவார். பக்தி மாத்திரம் இருந்தால் போகாது, பகவானுடைய உத்தரவுக்கு பயந்து புண்ணியத்தை மாத்திரம் செய்யணும், பாபத்தை செய்யப்படாதுங்கிற ஒரு அந்த ஒரு பயத்தோட பக்தி பண்ணோம். இப்போ என்ன சொல்கிறா, ரொம்பவே ஏதோ ஒரு 5 நிமிஷம் கோவிலில் போய் ஒரு 10 ரூபா உண்டியலில் போட்டுவிட்டான்னா தன்னுடைய பக்திக்கு வேடுங்கிற அடையாளம் முடிஞ்சு போயிடுத்து. மீதி 23 மணி நேரம் 55 நிமிஷம் நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணால் இருக்கலாம்னு நினைக்கிறா. அதாவது பர்சனல் கான்டக்ட்டுக்கும் டிவோஷனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைக்கிறா. அது சரியில்லை. பர்சனல் கான்டக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரோபிட்டி ஆஃப் கான்டக்ட், நேர்மையான ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை ரொம்ப முக்கியம். ஈஸ்வரன் ஆராதனம் பண்ணுறதை விட இந்த நேர்மை ரொம்ப முக்கியம். இதை மகான் சிவன் சார் புஸ்தகத்தில் எழுதியிருக்கார். நீ பட்டாடோபமாக வேஷம் போட்டு பக்தி பண்ணதுனால பெரிய பக்தனாக போயிட முடியாது. நேர்மை வேணும், சத்தியம் வேணும், ஒழுக்கம் வேணும். இது இல்லாத ஒரு பக்தியானது இட் டீஜென்ரேட்ஸ் இன்டு மியர் ரிலிஜியாசிட்டி. ரிலிஜியன் ஆஸ் அ மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் ஷுட் பி சினானிமஸ் வித் ஸ்பிரிச்சுவாலிட்டி. அப்படி ஸ்பிரிச்சுவலாக இருக்கணும் ரிலிஜன்னு சொன்னால் பர்சனல் கான்டக்ட் ரொம்ப ஒழுக்கம் தவறாததாக இருக்கணும். பகவானையும் பஜனம் பண்ணி ஆராதனம் பண்ணணும். ராமருடைய பிராண்ட் ஆஃப் பக்தி நமக்கு தழைத்து ஓங்கினா போகும், பயபக்தி தழைத்து ஓங்கினா போகும். ராவனுடைய பிராண்ட் ஆஃப் பக்தி நமக்கு வேண்டாம். அதான் வாழி நல்லறம் என்றென்று வாழ்த்தினான், ஊழிதோறும் உயர்வுறும் சீர்த்தியார். மேலே இருந்தபடியே ஆஞ்சநேய சுவாமி மரத்துடைய இடைவெளியில் உட்காந்துட்டு இப்படி வாழ்த்தினாள். ராவணன் கிட்டக்கு நெருங்கினான். நெருங்கி பலவாறு சீதையை பார்த்து பேசுகிறான். சீதையை பார்த்து பேசக்கூடிய பேச்செல்லாம் வெளிப்படையாக பார்க்கக்கூடிய சமயத்தில் ஒரு காமுகனுடைய பெதற்றலாட்டமாக தோணும். ஆனால் ஜெகன்மாதாவை பார்த்து ஆராதிக்கிறதுக்காக கொண்டு வந்தான்னு ஒரு தீசிச தேதியூர் சாஸ்திரி டெவலப் பண்ணிருக்கா தன்னுடைய புஸ்தகத்தில்.
சில சாம்பிளுக்கு சில ஸ்லோகங்கள் வெளிப்படையான அர்த்தம் ஒரு நிமிஷத்தை சொல்லிவிடலாம். இந்த உள்ள அர்த்தம் கொஞ்சம் ஆழ்ந்து பார்க்கணும். சொல்லறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்பிளனேட்டரி நோட்டீஸ் இன் ஆர்டர். பல வருஷம் முன்னாடி ஏதோ ஒரு இடத்துல சொன்னேன், நாலஞ்சு பக்கம் எனக்கு ஒரு லெட்டர் எழுதிட்டு வர, அந்த லெட்டருடைய சாராம்சமே நீங்கள் எதுக்காக ராவணனுக்காக வக்காலத்து வாங்கி பேசணும்னு கேட்டார். ராவணனுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு நான் வக்கீலே இல்லை முதல்ல. ராவணனுக்கு வக்காலத்து வாங்கிறதுக்காக இந்த விஷயம் இல்லை. வாஸ்தவத்திலேயே ராவணன் அம்பாளா பார்த்து ஆராதிச்சானா இல்லையாங்கிறது இட் மே பி எ மூட் பாயிண்ட், ஓப்பன் டு டிபேட். ஆனால் இந்த கொச்சையாக இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை அந்த அர்த்தத்தோடு விடாமல், அதுக்கு ஆழமாக இருக்கக்கூடிய அம்பாள் பரமாக இருக்கக்கூடிய அர்த்தங்களை எல்லாம் நினைக்கிற போது, அரை மணி நேரம் நினைச்சோம்னா நம்ம மனசு ஒரு அரை மணி நேரத்துக்கு அம்பாள்கிட்ட போய் நிற்கிறதுனும், நமக்கு ஏற்படக்கூடிய அம்பாளுடைய ஸ்மரணத்தால் ஏற்படக்கூடிய சுத்தி தான் நமக்கு இந்த பெரிய லாபம். மாஹம் திருஷ்டுவானாகனாசோரு, இப்படி அம்பாள் ஆராதிக்கிறதுக்காக கொண்டு வந்தான்னு சொல்கிறதுக்கு என்ன ஆதாரம்னா, ஆரண்ய காண்டத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்குது, ஏற்கனவே பார்த்தோம். சீதையை கொண்டு வந்து அசோகவனத்தில் வச்ச உடனே தன்னுடைய பத்து கையையும் பத்து சிரசையும் இருபது கையையும் போட்டு நமஸ்காரம் பண்ணி, ஏதவு பாதவு மயாஸ்திக்தௌ சிரோபிகி பரிபீடித்தவு நச்சாபின வணக்காஞ்சித்து மூஹூர்த்னாஸ்திரீம் பிரணமேதா. இந்த ராவணன் விவரம் தெரிஞ்சு ஒரு ஸ்திரீக்கு பின்னாடி நமஸ்காரம் பண்ணது கிடையாது, நான் என்னுடைய பத்து தலை இருபது கையையும் போட்டு நமஸ்காரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற போது என்ன தாத்பரியம்னா, நான் முதல்ல ஒரு பத்து மாத காலம் ஒரு தாயாருடைய கர்ப்பத்தில் வாசம் பண்ணிவிட்டேன், மறுபடியும் ஒரு தாயாருடைய கர்ப்பத்தை பார்க்காமல் இருக்கணும்னா இந்த ஜென்மாவில் கடைசி பத்து மாதம் ஜெகன்மாதாவாக இருக்கக்கூடிய உன்னுடைய திருவடியில் வாசம் பண்ணுங்கிறதுக்காக அழைச்சின்னு வந்திருக்கேனம்மா. மாஹம் திருஷ்டுவா நகனாசோரு குஹமானாஸ்தனோதரம் அதர்ஷனமிவாத்மானம் பயான்னேதும் த்வமிச்சசி காஹமயே த்வாம் விஷாலாக்ஷிஹி பஹுமன்யஸ்வமாம் ப்ரியே சர்வாங்க குணசம்பன்னே சர்வலோக மனோகரே. என்னை பார்த்து இப்படி உன்னுடைய சரீரத்தை மறைச்சிக்கிறியே அப்படின்னு வெளிப்படையான அர்த்தம். நாகநாசோருங்கிறதுக்கு ரொம்ப அழகாக அர்த்தம் இருக்காள் தேஜூரி சாஸ்திரிவாள். பெரிய மகாபண்டிதரோனும் அவளுடைய அந்த பாண்டித்யம் நல்லா தெரியும் அந்த வியாக்கியானங்களில். இந்த கதை தேஜூரி சாஸ்திரிவாள் எழுதியிருக்காள் புஸ்தகத்தில், ராமாயணத்தில் வால்மீகி நேரடியாக சொன்னதாக தெரியல, வேற எங்கேயாவது பிரமாணம் இருக்கும் அப்படி எழுதியிருப்பாள். ஒரு சமயம் என்ன பண்ண, துர்வாச மகர்ஷி அம்பாள தரிசனம் பண்ணதுக்காக மகாகேதாசம் போனான். அம்பாள்கிட்ட வெறுங்கையோடு போவாண்டான்னு ஒரு பெரிய மாதுளம் பழத்தை எடுத்துன்னு போய் சரணத்தில் சமர்ப்பணம் பண்ணாள். அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வந்துட்டார். இந்த ஒரு பழத்தை குழந்தைகள் ரெண்டு பேரும் இருக்கா, கணேசன் குகன் ரெண்டு பேரும் இருக்கா, யாருக்கு கொடுக்கறதுன்னு யோஜனை பண்ணாள். சாதாரணமாக குழந்தைகளுக்கெல்லாம் முழு பழமாக தான் வேணும். அதனால் என்ன பண்ணால், ஒரு பந்தயம் வச்சா அம்பாள், உலகத்தை முழுக்க சீக்கிரமாக யார் பிரதட்சணம் கொண்டு வராளோ அவளுக்கு இந்த பழம். உடனே மயில் வாகனத்தில் ஏறினாள், கிடுகிடுகிடுன்னு சுத்த ஆரம்பிச்சுட்டார் முருகன். முருகனோட போட்டி போட முடியுமோ, மயில் வேகத்துக்கு போக முடியுமோ, இவருக்கோ வாகனமோ சின்ன மூஞ்சோ, இருந்தாலும் சரீரமும் ஸ்தூலம் இருந்தாலும் மகாபுத்திமான்கிறதுனால என்ன பண்ண, பார்வதி பரமேஸ்வரர் ரெண்டு பேரையும் பிரதட்சிணம் பண்ணார், நமஸ்காரம் பண்ணார். உங்களுக்குள்ள உலகம் முழுக்க அடக்கம், உலகத்தை முழுக்க பிரதட்சிணம் பண்ணிவிட்டேன்னார். பழத்தை கொடுத்து அளம்பால் சாப்பிட்டு விட்டு ஏப்பம் விட்டு உட்காந்துட்டு இருக்க, வேர்க்க விறுவிற்க முருகன் இங்கேருந்து சுத்திட்டு வந்தா பழம் கிடைக்க போகுதுன்னு ஆசையில் வந்தா அந்த பழமும் இல்லை, பழத்தை சாப்பிட்டு சௌக்கியமாக உட்கார்ந்துட்டு இருக்கார் அண்ணா. அழுது விட்டார் முருகன். அம்பாள் சொன்னா, இந்த உலகத்தை முழுக்க நீ சுத்தினியா இல்லையான்னு தெரியாது, உங்கள் அப்பாவையும் என்னையும் சேர்த்து பிரதட்சணம் பண்ணிவிட்டான் அண்ணா, அதனால அவனுக்கு பழத்தை கொடுத்தேன், பழம் கூட கிடைக்காம எடுத்து இவ்வளோ பிரயத்னம் பண்ணின்னு அழக்கூடிய குழந்தை மேலே கருணை. அடுத்த நிமிஷமே அந்த குழந்தைக்கு பால் குடித்த, இன்னொரு ஸ்தனத்தில் தானும் பால் குடிக்கணும்னு வந்தாராம் பிள்ளையா, நீ இப்போ தான் பெரிய பழத்தை சாப்பிட்ருக்கே, உனக்கு நான் பால் கொடுக்க மாட்டேன், அவன் ஒன்றுமே இல்லாமல் உலகம் தான் சுற்றிட்டு வந்திருக்கான், கடைச்சி வந்திருக்கான், அதனால அவனுக்கு பால் கொடுக்குறேன் விட்டாள் அம்பா. கோபம் வந்து விடுத்து பிள்ளையாருக்கு, ஒரு புள்ள அம்மாட்ட வந்து பால் கேட்டு இல்லைன்னு சொல்கிறேன்னு சொல்லி கோச்சின்னு நேரம் மாமாவுடைய கிரகத்துக்கு வந்துவிட்டார்.
மாமா யாரு? சாட்சாத் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கும் நேரடியான சந்ததி இல்லை. நாபி கமலத்திலேருந்து பகவானோட நாபி கமலத்திலேருந்து ஏற்பட்ட பிரம்மா ஒரு பக்கம், மனசுலேருந்து ஏற்பட்ட மன்மதன் ஒரு பக்கம், நேரடியாக மகாலட்சுமியுடைய கர்ப்பத்திலேருந்து குழந்தை இல்லை. அதனால பிள்ளையாட்டமாக வாஞ்சியோட அந்த பிள்ளையார பேணி வளர்த்தார்கள். அங்கே கொஞ்ச நாள் தங்கியிருந்த. ஒரு நாளைக்கு என்னாச்சு, மாமியார் இருக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய தொடையில போய் இந்த பால கணபதி உட்கார்ந்துட்டு இருக்க. வாசல்ல இருக்கக்கூடிய ஜெய விஜயர்கள் டக்குன்னு திரும்பி பார்த்துட்டா. திரும்பி பார்த்தா எப்படி இருக்காள் அம்பாள்? நாகைவ நாசகா எஸ்ய சகா நாகநாசகா, யானையை போல மூக்க உடையவர் தும்பிக்கைய உடையவர் யாரோ அவருக்கு தான் நாகநாசர்னு பேரு. அதான் பிள்ளையா. நாகநாசகா ஊர்வௌ எஸ்யாகாசா நாகநாசோரு, எவளுடைய தொடையில, ஊருனா தொடை, எவளுடைய தொடையில இந்த பிள்ளையார் உட்கார்ந்துருப்பாரோ அவதான் நாகநாசோரு. அவளுடைய சம்போதனம் தான் மாந்திருஷ்டுவா நாகநாசோரு. அன்னைக்கு ஜெய விஜயர்கள் பார்த்தாலோரும் இந்த ஆச்சரியமான கோலத்துல பிள்ளையார் மகாலட்சுமி மடியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய கோலத்துலதானே நாகநாசோருன்னு அம்பாளுக்கு பேர் வந்தது. அன்னைக்கு ஜெய விஜயர்கள் ரெண்டு பேரும் தானே பின்னாடி சாபத்தால திரேதாயுகத்துல பிறக்கிறோம், ராவண கும்பகர்ணா வந்து பிறந்த அந்த பூர்வ ஜென்மாவுடைய ஸ்மரணம் வந்துடுத்து. நீ அன்னைக்கு பிள்ளையார மடியில வச்சுட்டு காட்சி அளித்த மகாலட்சுமி தானேம்மா. மாம் திருஷ்டுவா நாகநாசோரு குஹமானாஸ்தனோதரம் அதர்ஷனமிவாத்மானம் பயான்னேதும் துவிச்சசிகி. என்னை பார்த்த உடனே பயத்தால சரீரத்தை மறைச்சிக்கணும் நினைக்கிறியே. காமயே துவாம் விஷாலாட்சி பகுமன்யஸ்வமாம் பிரியே சர்வாங்க குணசம்பன்னே சர்வலோக மனோகரே. உன்னை நான் ஆசைப்படுறேன், என்னை நீ பகுமதிக்கணும். இது வெளிப்படையான அர்த்தம். அங்க சர்வாங்க குணசம்பன்னே, சர்வ குணங்களும் நிரம்பி இருக்கக்கூடியவள், சர்வலோக மனோகரே. பெரிய வேதாந்த விஷயம் ஒரு வார்த்தையில சொல்லிவிட்டார். மனசு மனசுன்னு ஒன்று இருக்கு. மனசு எங்க இருக்கு? யாரை கேட்டாலும் மனசறிஞ்சு சொல்றேன்னு நெஞ்சுதான் தொட்டு காட்டிக்கிறேன். ஆத்மான்னு ஒன்று இருக்கு, அது அதுவும் ஹிருதய குகையில தான். ஆத்மா குஹாயாம் நிஹிதோஸ்ய ஜந்தோஹோ தமக்ரதும் பஷ்யதி வீத சோகோ தாது பிரசாத அன்மகிமானமீஷம் அப்படின்னு தைத்தரிய ஸ்ருதி சொல்றது. அதனால எது முதல்ல இருக்கோ அதை பின்னாடி வந்த வஸ்து மறைக்கும் இல்லையா. ஒரு பைய இருக்கு, ஒரு வஸ்துவை போட்டோம், இன்னொரு வஸ்துவை போட்டோம்னா முதல் வஸ்துவை ரெண்டாவது போட்ட வஸ்து மறைக்கும். எடுக்கிற போது பின்னாடி போட்ட வஸ்து தான் முதல்ல வரும். இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்டில் லிஃபோர் பேர், லாஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் அப்படின்னு ஒரு லிஃபோர் அக்ரானிம் இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்டில். அந்த மாதிரி மனசு வந்து ஆத்மாவை மறைச்சுருக்கு. அந்த மனசாக இருக்கக்கூடியவளே அம்பாள் தான். மனஸ்துவம் வியோமத்துவம் மருதசி மருத்சாரதிரசின்னு சொன்னாள் ஆச்சாரியா. அந்த மனசுங்கிற திரையை உருவினா ஆத்மாங்கிற ஞானம் பிரகாசிக்கும். யார் அந்த திரையை போட்டாலோ அவாதானே உருவனம். நாம உருவனம் நினைச்சா நடக்கக்கூடிய காரியம் இல்லை. ஏன்னா நாம போடலை அந்த திரையை, அதனால நம்மால விளக்கவும் முடியாது. அம்பாள் மனசுங்கிற ஒரு திரையை போக்கி வைக்கணும்னு ஆச்சாரியாள் பவானி புஜங்கத்துல கதாவா மனோமே சமூலம் வினஷேது. மனசுக்கு மூலம், மனசுக்கு முக்கிய காரணம் மாய. அந்த மாயோட சேர்ந்து என் மனசு என்னைக்குமா அழிஞ்சு போகும் அப்படின்னு பிரார்த்திக்கிறாள். பவானியை பார்த்து பிரார்த்திக்கிறாள். கதாவா மனோமே சமூலம் வினஷேது. நீ உன்னை உபாசிக்கக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் மனசுங்கிற திரையை திருடி ஆத்மா என்ற சுரூப ஞானத்தை கொடுக்கக்கூடிய பரதேவதையா இருக்க. நீ எனக்கு அனுகிரகம் பண்ணலேன்னு சொன்னார். காம் அயே துவாம் விஷாலாட்சி, காமையேன்னு சொன்னாக்கா ஆசைப்படுறேன்னு அர்த்தம். ரெண்டு வார்த்தையா பிரிச்சு விட்டா காம் அயே, ஒன்னை தவிர வேற யார்கிட்ட போய் நான் சரணாகதி அடைவேன். ஒரு தகப்பனார் கோச்சுண்டா தாயார் புடவ தலைப்பை பிடிச்சுன்னு அழும் குழந்தை, தாயார் புடவ தலைப்பை பிடிச்சின்னு அழக்கூடிய குழந்தை, அம்மாவும் கோச்சிருந்தானா திருப்பி அம்மாவுடைய புடவையே பிடிச்சுன்னு மறுபடியும் சுற்றி சுற்றி வரும்.
பூமியில் ஒருத்தன் நடந்து போகும்போது கீழ் விழுந்துட்டான், பூமி தடுக்கிடுத்துன்னு சொல்கிறான், பூமி ஜடமாக இருக்குது, அது ஒன்றும் தடுக்கணும், இவன் தான் கவனக்குறைவாக பூமாதேவிக்கு அபச்சாரம் பண்ணி தடுக்கி கீழே விழுந்திருக்கான். எந்த பூமிக்கு அபச்சாரம் பண்ணானோ அந்த பூமியையே பிடிச்சிருந்தான் எழுந்திருக்க வேண்டியிருக்கு. பூமவு ஸ்கலித பாதானாம் பூமிரேவாவலம்பனம் துயி ஜாதாபராதானாம் துவமேவ சரணம் சிவே. அது மாதிரி பூமிக்கு அபச்சாரம் பண்ணவனுக்கு பூமியை பிடிச்சுட்டே எழுந்திருக்கிற மாதிரி அம்பாளை பார்த்து இந்த ஸ்லோகத்தை சொன்னாள், உனக்கு அபச்சாரம் பண்ணவனுக்கு நீதான் கதி, அவளுக்கு அபச்சாரம் பண்ணாலும் அந்த அபச்சாரத்தை போக்கிக்கிறதுக்கு அவ்வளோதான் ஆராதிக்கணும், நீ எனக்கு அனுகிரகம் பண்ண மாட்டேன்னு சொல்லிவிட்டா நான் வேற எங்கே போவேன், புகலிடம் ஏது எனக்கு? காம் அயே துவாம் விஷாலாட்சி, விஷாலாட்சி அம்பாளுடைய பல கோலங்களில் 51 சக்தி பீடங்கள், 51 கஷேத்திரங்களில் 51 பேர்களோடு அம்பாள் பிரகாசிக்கிறார். 51 அக்ஷரங்கள் சம்ஸ்கிருத்த அகாரத்தில் ஆரம்பித்து க்ஷகான பரியந்தம், அகாராதி க்ஷகாராந்த மாதிரிகா வர்ணரூபிணியே நமகான்னு ஒரு நாமா இருக்கு. ஒவ்வொரு அக்ஷரத்தையும் ஒரு சக்தி பீடமாக சொல்லியிருக்கார். அதில் அம்பாளுடைய கண்ணை வச்சு பேர் ஏற்பட்ட க்ஷேத்திரங்கள் பல க்ஷேத்திரங்கள், காஞ்சிபுரத்தில் பார்த்தேன்னா காமாட்சி, அப்புறம் நீலாயதாட்சி கருத்திருக்கக்கூடிய கண்ணை உடையவள் அப்படின்னு அர்த்தம், காசியில் விஷாலாட்சி நல்லா விஷாலமாக இருக்கக்கூடிய கண்ணை உடையவள், இந்த மாதிரி பல இடங்களில் கண்ணை வச்சு பேர், விஷாலமான கண்ணை உடையவள் நீ, காம் அயேத்வம் விஷாலாட்சி பகுமன்யஸ்வமாம் பிரிய. இதுக்கு எப்படி அர்த்தம் பண்ணுறது? பகுமன்யஸ்வமாம்ங்கிறதுக்கு அப்புறம் கமா போட்டுக்க சொல்கிறார் தேதி விசாசுவார். அதாவது பிரியேங்கிறது சீதையை பார்த்து அட்ரஸ் பண்ண சம்போதனம் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய தானியமாலினி என்ற தன்னுடைய பத்னியை பார்த்து, ஹே பிரியே தானியமாலினி மயா சக இமா மகாலட்சுமி ஸ்வரூபிணீம் சீதாம் துவமபி பகுமன்யஸ்வா, நான் மாத்திரம் இவளை பரதேவதிகளை பார்த்து ஆராதிச்சா போராது, நீ ஆராதிக்கணும், என்னோட சேர்ந்து இவளை நீயும் கௌரவப்படுத்தணும். காம் அயே துவாம் விஷாலாட்சி பகுமன்யஸ்வமாம் பிரியே சர்வாங்க குணசம்பன்னே சர்வலோக மனோகரஹே துவாம் சமாசாத்ய வைதேஹி ரூபயௌவனசாலினீம் கஃபுமான் அதிவர்த்தேத சாஹக்ஷாதபி பிதாமஹா. ஒன்னை கிட்டக்கு நெருங்கினா உன்னுடைய உத்தரவை மீறி யார் நடக்க முடியும்? சாட்சாத் பிரம்மாவாக இருந்தால் கூட உன்னுடைய உத்தரவை மீற முடியுமா? விசேஷார்த்தம் என்னன்னாக்க, அம்பாள் கண் ஜானையால் அப்படி ஒரு உத்தரவு பண்ணுறேன், புருவ நெரிசலால் ஒரு உத்தரவு, அந்த உத்தரவை அவாவா என்னென்ன செய்யணுங்கிறத புரிஞ்சுண்டு பிரம்மா சிருஷ்டி பண்ணுறார், விஷ்ணு ரட்சிக்கிறார், அதே மாதிரி ருத்ரன் சங்காரம் பண்ணுறார், ஈஸ்வரன் திரோதானம்னு 4வது காரியம், இந்த சிருஷ்டி ஸ்திதி சங்காரம் இந்த 3 காரியங்கள் பொதுவாக எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அம்பாள் விஷயத்தில் பஞ்சகிருத்திய பராயணான்னு 5 காரியங்கள் சொல்கிறாங்க. 4வது திரோதானம், இருக்கிற பிரம்மத்தை மறைச்சி வைக்கிற காரியம் ஈஸ்வரன் செய்யக்கூடிய காரியம், அந்த பகவானுடைய சரணத்தை அம்பாளுடைய சரணத்தை கெட்டியாக பிடிச்சிட்டு கதறிண்டே வந்தா உடனே பரம கருணையால் சதாசிவன் என்ற தன்னுடைய ஸ்வரூபமான இருக்கக்கூடிய அம்பாள் சதாசிவனை அனுப்பி சதாசிவன் என்ன பண்ணுற, அந்த மாயைங்கிற திரையால் மறைச்சி வச்சிருந்த பிரம்மத்தை காட்டி கொடுக்குறாள், திரையை உருவிடுறார், அதுதான் அனுகிரகம்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையும் விட பெரிய அனுகிரகம் ஆத்ம தர்சனம். இதை லலிதாதாஸ் நாமத்தை சில நாமாக்கள், சிருஷ்டிகர்த்ரி பிரம்மரூபா கோத்ரி கோவிந்த ரூபிணி சம்ஹாரிணி ருத்ர ரூபா திரோதான கரீஸ்வரி சதாசிவ அனுகிரகதா பஞ்சகிருத்திய பராயணா. இப்படி சில நாமாக்கள் ஆச்சாரியாள் இதை ஒரு ஸ்லோகத்தை சௌந்தரகதியில் ஜகத்சூதே தாதா ஹரிரவதி ருத்ரஹ ஷபகதே திரஸ்குர்வன்யே தது சொமபிவ புரீஷஸ்திரயதி சதா பூர்வசர்வம் ததிதம் அனுகிருண்ணாதி ச சிவா தொதாக்யாம் ஆதம்ய க்ஷணச்சரித்தயோ ப்ரூததிகயோ
ஒரே ஒரு க்ஷணம் அந்த புருவம் நெரிசல் அதை பார்த்து அதனால அம்பாளுடைய ஆக்கியம் என்னங்கிறத தெரிஞ்சுட்டு இங்கிதமா அவாவா செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்கிற. நீ போட்ட கூட பிரம்மாவா இருந்தா என்ன விஷ்ணுவா இருந்தா என்ன யாரு மீற முடியும்? கப்புமான் அதிவர்த்தேதா சாஹாக்ஷாத் பிபிதாமஹ யத்யத் பஷ்யாமி தே காத்ரம் சீஹிதாம்சு சத்ருஷானனே தஸ்மின் தஸ்மின் பிருதுஷ்ரோணி சக்ஷுர்மம நிபத்யதே. அம்மா, நீ சந்திரனை போல முகத்தை உடையவளா இருக்க. நீங்க புராணங்கள் இதிகாசங்கள் ஸ்தோத்திரங்கள்லாம் பார்த்தேன்னா அம்பாளை பத்தி பேசுற போது சந்திரனை போல முகமாக தான் சொல்லுவாள். ஆனா புருஷ தெய்வமா இருந்துட்டா கோடி சூரிய பிரகாசம்னு சொல்லுவா. ஏன் இந்த வித்தியாசம் அப்படின்னா, சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் உலகத்துக்கு பிரகாசத்தை கொடுக்கறா. ஆனா சூரியனுடைய பிரகாசத்துல ஒரு உஷ்ணங்கிற கரான அம்சம் சேர்ந்து இருக்கு. சந்திரன்கிட்ட பிரகாசம் மாத்திரம் இருக்கு, சௌமியமான பிரகாசமா இருக்கு, உஷ்ணமே கலக்காத பிரகாசமா இருக்கு. அப்பா அம்மா ரெண்டு பேரும் குழந்தை இடத்துல பிரியத்தவர் சீக்கிறா. ஆனா அப்பாவுடைய பிரியத்துல டிசிப்ளின் ஒரு கராரம்சம் சேர்ந்து இருக்கு. தாயார்த்த பிரியம் மாத்திரம்தான். அதனாலதான் அனுகிரக மகிம் வந்தே நித்தியம் அக்யாத நிகிரகம்னு சுவாமி தேசிகன் சாதிக்கிற பொழுது அனுகிரகமே வடிபிடித்தவள் சீதை, நிகிரகம்னா என்னன்னு தெரியாதவள், அப்படிகள்தான் நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்காள் பெரியோர்கள் எல்லாம். இந்த சந்திரனை போல முகம், அதனால்தான் ராகா சசிவதனே கீர்த்தனத்துல மூக்க பஞ்சசதியிலையும் பார்த்தேன்னா ரகா சந்திர சமான காந்தி வதனா நகாதிராஜஸ்துதா மூகானாம் அபி குருவதி சுரதுனி நீகாசவாக்வைபவம் ஸ்ரீ காஞ்சி நகரி விகார ரசிகா சோகா பதந்திரி சதாம் ஏகா புண்ணிய பரம்பரா பசுபதே ஹே ஆஹகாரிணீ ராஜதே. இத பல இடங்கள்ல அப்படி பேசியிருக்காள். சஹஸ்ரநாமத்திலையும் ரமா ராகேந்து வதனா ரதி ரூபா ரதி பிரியா ராகேந்து வதனா ராகா ராகானா பூர்ணச்சந்திரன். அந்த பூர்ணச்சந்திரனை போல முகத்தோடிவள் ராகேந்து வதனா. ஒரே ஒரு எக்ஸப்ஷன் இருக்கு, சூரியனை போல பார்வதியை சொன்னது அங்க கூட உதிக்கின்ற சூரியனை போல ரொம்ப உஷ்ணம் கொடுக்காம இளம் பிரகாசத்தோட இருக்கக்கூடிய உத்யன்பானு சகஸ்தாபா. இதுதான் அபிராமி அந்த அதில சொல்ற போது உதிக்கின்ற செங்கதிர் அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்லிவிட்டார். ராமாயணத்துல பாலகாண்டத்துல தேவர்களுக்கெல்லாம் சாபம் கொடுத்தாள் பார்வதி. ஏற்கனவே நாம பார்த்த சரித்திரம் அங்க பார்வதி பாஸ்கர பிரபான்னு ஒரு பதம் போட்டார் வால்மீகி. சாபம் கொடுக்கிறாள், கோபம் இருக்குன்னு காட்டுறதுக்காக பாஸ்கர பிரபா. இல்லைன்னா இதெல்லாம் தே ஆர் ஒன்லி தி எக்ஸப்ஷன்ஸ் இஸ் த்ரூ தி ஜென்ரல் ரூல். சந்திரனை போல முகத்தோடிவள் சீதாம் சு சதுரிஷான. ஏ, உன்னை பார்க்கிற பொழுது எந்தெந்த அவயவங்கள்ல கண்ணை வச்சாலும் அந்த அவயவத்தை விட்டு கண்ணை எடுக்க முடியலேமா? எத்யத் பஷ்யாமி தே காத்ரம் சீதாம் சு சதுரிஷான ஏ தஸ்மின் தஸ்மின் பிருதுஷ்ரோணி சக்ஷுர்மம நிபத்யதேகே. இது வெளிப்படையான அர்த்தம். அப்பை தீக்ஷுவாருடைய தம்பி பேரன் நீலகண்ட தீக்ஷுவாள்னு இருந்தார் பெரிய மகாகவி அம்பாள் மீனாட்சி. அவருக்கு பிரத்யட்சம் சின்ன வயசுலயே தகப்பனார இழந்துட்டார். பெரிய தாத்தா அப்பை தீக்ஷுவாருடைய பராமரிப்புல வளர்ந்து வந்தது இந்த குழந்தை. இவருக்கு 12 வயசு இருக்கும் அப்பவே சைல்ட் ப்ராடிஜியவர். நீலகண்ட விஜய சம்பூன்னு பரமேஸ்வரன் காலக்கூட்ட விஷத்தை கண்டத்தில் தேக்கி வச்சிருந்த எபிசோடு எடுத்து ஒரு சம்பு காவியமா பண்ணியிருக்க. தன் பேரு பரமேஸ்வருடைய பேரு ரெண்டும் பொருந்தும்படியா நீலகண்ட விஜய சம்புன்னு பண்ணியிருக்க. அப்பை தீக்ஷுவாளுக்கு 72 வயசு, இவருக்கு 12 வயசு. நமக்கு கடைசி காலம் நெருங்கி விடுத்து சித்தபேஷனோட சித்தபேஷனா ஒன்றா சேர போறோம்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு முன்னாடி தன்னுடைய ஐவேஜ் எல்லாத்தையும் கொஞ்சம் பேரன்களுக்கெல்லாம் விநியோகம் பண்ணி விடணும்னு நினைச்சுட்டு தம்பி பேரனுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நீலகண்டனை கூப்பிட்டாள். 12 வயசு குழந்தைய, உனக்கு என்ன வேணும்ப்பா அப்படின்னா, எனக்கு ஒரு ராஜ்யம் கொடுத்தா கூட வேண்டாம், தாத்தா ஆசீர்வாதம் இருந்தால் போறோம்னு அந்த சின்ன வயசுலயே பக்குவத்தோட குழந்தை வந்து சொல்லிடுச்சு. நீ ஒரு ராஜ்யம் வேண்டான்னு சொல்ற,
ஒரு ராஜ்யம் உன்னை தேடி வரும்னு அனுகிரகம் பண்ணார் சத்யசுந்தரா இருக்கக்கூடிய அப்பேதீஸ்வரர். அவ வாக்கு அப்படியே பதிக்க போகுது கொஞ்ச நாளைக்குள்ள. இருந்தாலும் கோஷஸ்தானத்துலேருந்து ஏதாவது ரெண்டு புஸ்தகத்தை எடுத்துனுவா, நான் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறேன்னு. எல்லா பிராமணர்களுக்கும் அந்த காலத்தில் புஸ்தகம் கிரகத்தில் இருக்கக்கூடிய புஸ்தகம் கோஷஸ்தானம் தான் லைப்ரரின்னு அர்த்தம். அதுதானே பொக்கிஷம், அதுதானே சொத்து. அதுலேருந்து ரேண்டமாக ரெண்டு புஸ்தகங்கள் எடுத்துன்னு வந்தார் இந்த குழந்தை நீலகண்டன். ஒன்று வந்து ரகுவம்சம், ஒன்று தேவி மகாத்மியம். மகாகவியாக வர போகிறாருங்கிறதுக்கு அறிகுறியாக ஒரு மகாகாவியம் ரகுவம்சம். இவர் அம்பாளுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாக இருக்க போகிறாருங்கிறதுக்கு காரணமாக இதை எடுத்துக்காட்டக்கூடிய ரீதியில் தேவி மகாத்மியம். அப்போ இது சுழால் சிதம்பரத்தில் சிதம்பரமாக அப்படியே சித்தபேஷனோட லயமடைஞ்சு விட்டார். சில வருஷங்கள் அடுத்து வைகை நதி தீரத்தில் மதுரையில் தேவி மகாத்மியத்தை எடுத்து ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கேட்கும்படியா வாயில் ஈ போர் தெரியாமல் கேட்டுருக்கா இந்த பயிர்கள் வயசு யுவாவாக இருக்கக்கூடிய நீலகண்டி சுவாள் அதை வியாக்கியானம் பண்ணி உபன்யாசம் பண்ணிட்டு இருக்க. அந்த சமயத்தில் ராஜாவாக இருக்கக்கூடியவர் வந்தார். ஆகா, இன்னும் மீசை கூட சரியாக முளைக்கலை, சின்ன வயசில் இப்படி ஒரு பாண்டித்யமா, தேவி மகாத்மெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ராமாயணம் ஈஸியாக சொல்லிவிடலாம், தேவி மகாத்மத்தெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். என்ன பாண்டித்யம், என்ன ஒரு அனுகிரகம், இப்பேற்பட்ட யுவாவை சும்மா விட்டு வைக்கப்படாது, நமக்கு முக்கியமந்திரியாக நியமனம் பண்ணிக்கணும்னு தீர்மானம் பண்ண. உடனே ஏற்கனவே பழந்துன்னு கொட்டை போட்டவாள்லாம் இருக்காளோன்னு மீதி மந்திரிகள்லாம் ஒத்துக்கிடுமே. இன்னைக்கு ஹெச்ஆர் பார்லன்ஸில் சொல்கிறதா இருந்தால் பியர் அக்செப்டன்ஸ், பாக்கி மந்திரிகள்லாம் ஒத்துக்கிடுமே. அதனால சரசை கூட்டினார் ராஜா. பல பேர் பொதுஜனங்கள், பண்டிதர்கள், மந்திரிகள், பிரமுகர்கள் எல்லாரும் கூடியிருக்கா. அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் ரொம்ப படித்தவா. அவள் தானே கவிதைகள்லாம் எழுதக்கூடிய சக்தியோடு இருந்தார். சம்ஸ்கிருதம் ரொம்ப அர்த்தகர்மத்துவம் இருக்கக்கூடிய பாஷை அப்படின்னு சொல்கிறே. அதாவது எந்த ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அதுக்கு ஏன் இந்த வார்த்தை இப்படி வந்திருக்குன்னு எட்டிமலாஜிக்கல் டெரிவேஷன் ரொம்ப ஒசந்த ரீதியில் காட்ட முடியும் சம்ஸ்கிருதத்தில். இல்லை ஒரு சதஸை கூப்பிட்டு காக்ககாங்கிற சப்தத்துக்கு காக்ககான்னு எப்படி சம்ஸ்கிருத பேர் வந்ததுன்னு கேட்டால் நீலகண்டி சவால் தான் யோஜனை இல்லாமல் சொன்னால் அந்த எபிசோட பின்னாடி சொல்கிறேன். நவ் வி வில் டேக் த ஸ்டோரி ஃபார்வர்ட். நீலகண்டி சவாலை பிரதான மந்திரியாக நியமனம் பண்ணி விட்டார். சுந்தரமூர்த்தி ஆச்சாரின்னு ஒரு ஆச்சாரி அவரை கூப்பிட்டு பொது மண்டபம் கட்டணும்னு உத்தரவு போட்டிருக்கார் ராஜா. மகாராணியுடைய சிலையும் ஒன்று ஸ்தாபனம் பண்ணும். இவர் முக்கியமந்திரிங்கிற முறையில் கார்த்தால் ஸ்நானம், சந்தியாவந்தனம், அக்னிஹோத்திரம், ஜபங்கள்லாம் ஒரு கட்ட அனுஷ்டானத்தை முடிச்சுண்டு வேலைகள்லாம் சரியாக நடக்கிறதான்னு மேல் பார்வை பார்க்கறதுக்காக வந்தபொழுது இந்த சுந்தரமூர்த்தி ஆச்சாரியம் என்ன இருக்கு, ஒரு கல்லெடுத்துன்னு மகாராணியுடைய சிலையை செதுக்க ஆரம்பித்தா தொடையில ஒரு இடத்துல சில்லு பேர்ந்து விழுந்துட்டு 30-40 வருஷம் அனுபவப்பட்டவர் இந்த மாதிரி ஆனதே கிடையாதே. வேற ஒரு கல்லெடுத்துன்னு செதுக்கினார், அதே இடத்துல தொடையில வரும்போது சில்லு பேர்ந்து விழுந்தது. மூணாவது முறை அட்டம் பண்ணார், மூணாவது சிலேரியும் அப்படிதான். மனசு ரொம்ப ஒடிஞ்சு உட்கார்ந்துருந்தார். நீலகண்டி சுழால் வந்தார். என்ன இப்படி மனசு ஒடிஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு கேட்டார். இவரை பார்த்த உடனே மேல் வேஷ்டி இடுப்புல கட்டி நமஸ்காரம் பண்ணார் சுந்தரமூர்த்தி ஆச்சாரி. நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னார். மூணு முறை ஆரம்பித்தேன், மூணு முறை அதே இடத்துல சில்லு பேர்ந்து விழுறது எனக்கு ஒன்றும் புரியல, என்ன அபச்சாரம் ஆச்சுன்னு தெரியல. இவர் ஒரு நிமிஷம் தியானம் பண்ணார். அம்பாள்னா தனக்கு நேரடியாக இருந்து பேசுகிறா, ஞான திருஷ்டியில் அம்பாளுக்கு பேர தெரிஞ்சு போயிடுச்சு. மகாராணிக்கு அந்த இடத்துல ஒரு மச்சம் இருக்குது தொடையில, இது வெளியில் சொல்லப்படாது. ராணிக்கும் ராஜாவை தவிர வேறு யாருக்குன்னு தெரியாது, வெளியில் சொன்னால் விரசமாக போயிடும். காரணத்தை சொல்லாமல் அப்படியே இருக்கட்டும், நீங்கள் தொடர்ந்து சிற்பத்தை பண்ணுங்கன்னு உத்தரவு போட்டுட்டு போயிட்டார். திரும்பி போய் மாத்தியானிக ஸ்நானம், மாத்தியானிகம், பிரம்மயக்கியம், பூஜை அப்படி பண்ணிட்டுருக்கார். ஏதன் மத்தியில் ராஜா அங்கேருந்து வந்தார். ராஜா வந்தபோது இந்த சில்லு பேர்ந்து விழுந்திருக்கக்கூடிய சிலையை பண்ணிட்டுருக்கார் சுந்தரமூர்த்தி ஆச்சாரி. என்ன இது மாதிரி பின்னமாக இருக்கேன்னு கேட்டார் ராஜா.
மூணு முறை இது மாதிரி ஆயிடுச்சு. ஐயா வந்திருந்த மதுரை முழுக்க நீலகண்ட தீட்சையால் தான் ஐயான்னு சொல்லும், தஞ்சாவூர் ஜில்லா முழுக்க கோவிந்த தீட்சை தான் ஐயான்னு வழங்கு. அந்த ஐயாங்கிற பேரு எப்படி தஞ்சாவூர் ஜில்லா முழுக்க பிரசித்தமாயிருக்கு, தஞ்சாவூர் ஜில்லாவை சேர்ந்தவாளே எத்தனை பேருக்கு அது தெரியுமோ தெரியாது. ஐயங்குளம், ஐயம் வாக்கியார், ஐயம்பேட்டை, அதே மாதிரி கோவிந்த தீட்சையுடைய பேரால் ஏற்பட்டது கோவிந்தபுரம், இதெல்லாம் ரொம்ப பேருக்கு தெரியாது. அப்புறமா பின்னாடி வந்த மகான் போதேந்திராளங்க சமாதி அடைஞ்சதுனால அவளுடைய பேருடைய அசோசியேஷன் தான் இன்னும் பிரபலமாயிடுச்சு. அந்த அக்ரஹாரத்தை கோவிந்தபுரத்தை ஏற்படுத்தினவர் கோவிந்த தீட்சை. மதுரை முழுக்க ஐயான்னு நீலகண்ட தீட்சையாளர்தான் சொல்லுவார். ஐயா வந்திருந்தார், கேட்டேன், இப்படியே தொடர்ந்து பண்ண சொல்லிவிட்டார். ராஜாவுக்கு ஒரு நிமிஷம் நீலகண்ட தீட்சைப்பாள் மேல ரொம்ப தப்பான ஒரு எண்ணம் வந்துட்டு சத்ரியாளுக்கு கோபம் வந்தால் ரத்தம் அப்படியே ஷூட்டப் ஆகும், இந்த டெம்பரேச்சர் டக்குன்னு ஷூட்டப் ஆகும், லேசில் இறங்காது. இதை நான் சொல்லலை, பாரதத்தில் சொல்லியிருக்கார். உடனே ஆட்களை கூப்பிட்டால் கோவிந்த தீட்சருடைய கவுண்டர் பார்ட்டிவர் நீலகண்ட தீட்சைப்பாள், நீலகண்ட தீட்சைப்பாளுடைய வீட்டில் போய் அவர் கண்ணை ரெண்டையும் அவிச்சுட்டு வரணும்னு உத்தரவு போட்டுட்டார் ராஜா. ஏதுடா இந்த மாதிரி நாம் சந்தேகப்பட்டோம்னா நம்முடைய பத்னியுடைய கற்பையே சந்தேகப்படுற மாதிரி ஆயிடுமே அப்படின்னு ராஜா அதெல்லாம் நினைக்கிற. அந்த காலத்தில் இது வந்து ஒரு 500-600 வருஷம் முன்னாடி நடந்த சமாச்சாரம். இவர் பூஜை பண்ணிகிட்டே இருக்கார். கிராமாந்தர வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கூடம்னு சொல்லக்கூடிய மெயின் ஹால், நாலு பேர் கூடக்கூடிய இடத்துக்கு தான் கூடம்னு பேர், உள்ள ஒரு கொஞ்சம் உள்ள அடங்கினாப்புல ஒரு பூஜையெல்லாம் வச்சுருப்பா, வெளியில் எடுத்து வச்சு பூஜையை பண்ணுவா, பூஜை முடிஞ்ச உடனே அந்த உள்ளே வச்சு சாத்திடுவா. அங்கேருந்து வாசலில் வந்திருக்கக்கூடிய வேலை பார்க்க முடியாது, ஏன்னா ஸ்ட்ரெயிட் லைன் ஆஃப் விஷன்ல இல்லை. அந்த காலத்தில் பிராமணாள்கிட்ட ரொம்ப மரியாதை. ராஜா உத்தரவு போட்டுவிட்டார், நான் மாட்டில் கிடுகிடுன்னு போய் அந்த உத்தரவு அப்படியே செயல்படுத்தினா அவர் எங்கேயாவது சாபம் கொடுத்தா நான் நம்ம குழந்தைகள் குட்டிகள் குடும்பம் எல்லாம் நன்னா இருக்கணுமேனு நடுங்கின்னு போய் வாசல்லையே நிற்கிறான். அந்த காலத்தில் யாரோ ராஜாவுடைய ஆட்கள் வந்திருக்கான்னு குடும்பத்தில் இருக்கிறாலும் நடுவில் வந்து பூஜைக்கு நடுவில் இன்டர் பண்ண மாட்டா, பூஜை முடியற மட்டும் யாரும் நடுவில் இன்டர் பண்ண மாட்டா. இவருக்கு தெரிஞ்சு பெடுத்து ஞான திருஷ்டியால் கண்ணை வைக்கிறதுக்காக வந்திருக்கான்னு தெரிஞ்சு பெடுத்து அம்பாள் பூஜையை முடிச்சு கல்பூரார்த்தி பண்ணி நதத்ர சூரியோ பாதி நச்சந்திர தாரகம் நேமா வித்யுதோ பாந்தி குதோயம் அக்னிஹி தமேவ பாந்தமனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி. கல்பூரம் காட்டினாள், அப்புறம் ரக்ஷாந்தாரியாமின்னு ஆவியை தானே சுவாமிக்கும் காட்டுட்டு ஆவியை தான் தானும் ஒத்திக்கணும், ஆவியை ஒத்திக்காம இவையென்ன நம்ம கண்ணை அவிக்கிறது நாமே அவிச்சுப்போம்னு அப்படி ரெண்டு கண்ணிலையும் இந்த கல்பூரத்துடைய நெருப்பை அப்படியே வச்சுட்டு கண்ணை அவிச்சு விட்டார். இதை பார்த்துட்டே இருந்தால் இந்த கேள்விப்பட்ட உடனே இந்த ராஜா கூடிய ஆட்களுக்கெல்லாம் ஒரே பயம், ஓடினாள் ராஜாட்ட. ராஜா ஓடி வந்தான். ஆஹா, வாசலில் வந்திருக்கக்கூடிய ராஜசேவகர்கள் இதுக்காக தான் வந்திருக்கான்னு இவருக்கு எப்படி தெரிஞ்சுது? இதே மாதிரி தானே மகாராணியுடைய தொடையில ஒரு மச்சம் இருக்குங்கிறது இந்த ஞான திருஷ்டியால் தானே அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அவரை போய் அனாவசியமாக ஒரு மகானை போய் சந்தேகப்பட்டு மகாபாபத்துக்கு வளாயிட்டோமே, ரொம்ப வருத்தப்பட்டார், காலில் வந்து விழுந்தார். நீங்கள் அம்பாளை பிரார்த்தனை பண்ணி உங்கள்கிட்ட அம்பாள் நேரம் பேசுகிறா, எங்களுக்காவது இந்த பார்வையை இழந்த பார்வையை மறுபடியும் நீங்கள் அடையணும்னு பிரார்த்திச்சுண்ட. கண் ரெண்டையும் அவிச்சுண்டு வரியால் துடிக்க வேண்டிய சமயத்தில் 100 ஸ்லோகங்களுக்கு மேலே ஆனந்த சாகர ஸ்தவம் அப்படி அற்புதமான ஒரு ஸ்தோத்திரம். அதில் ஒரு ஸ்லோகத்தில் சொல்கிற, ஆச்சூடமாச்சரணமம்பதவானுவாரம் அந்தஸ்மரன்னு புவனமங்களமங்கமங்கம் ஆனந்தசாகர ஆனந்தசாகர தரங்க பரம்பராபிகி ஆந்தோலித்தோ நகணயாமி கதானி அஹானி. அம்மா, உன்னுடைய மங்களகரமான ஸ்வரூபம், உன்னுடைய சிரஸில் அப்படி அழகாக கருத்து இருக்கக்கூடிய கூந்தல்கள், உன்னுடைய வளைஞ்சிருக்கக்கூடிய புருவம், விசாலமான நெற்றித்தடத்தில் இருக்கக்கூடிய குங்குமம், உன்னுடைய கருணாரச பரிதமாக இருக்கக்கூடிய கடாட்சம், உன் காதில் சூரியனையும் சந்திரனையும் ரெண்டு தாட்டங்களாக தரிச்சிருக்கக்கூடிய அழகு, முத்துவரிஷையைப் போல இருக்கக்கூடிய பல்வரிஷ, உன் கழுத்தில்
பரமேஸ்வரன் கட்டியிருக்கக்கூடிய மாங்கல்ய சூத்திரம் காமேஷ பக்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தராயா கந்தரான்னு பிரகாசிக்கக்கூடிய அழகு. பொண்ணுடைய சரீரத்தில் கனகாங்கத கேயூர கமனீய புஜான்விதா, எத்தனையோ ஆபரணங்கள்லாம் தரித்து சோபையோடு பிரகாசிக்கக்கூடிய அழகு. பொண்ணுடைய குறுகிய இடுப்பு, அந்த தரிச்சிருக்கக்கூடிய வஸ்திரம், காலில் இருக்கக்கூடிய சலஞ்சலங்கு சப்திக்கக்கூடிய நூபுரங்கள், பொண்ணுடைய பாதம் எந்த தாமரையும் கிட்டக்க வர முடியாதபடி பதந்துய பிரபாஜால பராகத சரோருகா அப்படின்னு பிரகாசிக்கக்கூடியவனுடைய காலுடைய மென்மை, இந்த ரூபத்தை கேசத்திலேருந்து பாதம் பரியந்தம் ஒவ்வொரு அவயவமாக அங்கமங்கமாக நான் தியானம் பண்ண பண்ண எனக்கு கண் பார்வையை இழந்துட்டோமேங்கிற தாபமே இல்லை. இத்தனை நாளாக ராஜசேவையில் எத்தனையோ வருஷங்கள் ஓடி போயிடுத்து, அந்த நாட்களைகள்லாம் நான் நினச்சி வருத்தப்படல. ஆனால் என் அகக்கண்ணை திறந்து உன் ரூபத்தை காட்டி கொடுத்துட்டியே, ஆந்தோதிதோ ந கணையாமி கதானி அகானி, இப்படியெல்லாம் பலவாறு புலம்பு இருக்காள் இந்த ஆனந்த சாகர ஸ்தவத்தில். அப்புறம் ராஜா எவ்வளவோ கெஞ்சி பார்த்தார், அவர் ராஜசேவை இல்லை, இனிமே ராஜமாதங்கியாக இருக்கக்கூடிய அம்பாளுடைய சேவைதான்னு கிளம்பி திருநெல்வேலி ஜில்லாவில் இருக்கக்கூடிய பாலாமடிங்கிற கிராமத்தில் அவளுடைய அதிஷ்டானம் இருக்கு. சமீபத்தில் கொஞ்ச நாள் முன்னாடி திருநெல்வேலிக்கு உபன்யாசம் இருந்தபோது அங்கே ஒரு நாளைக்கு அழிச்சின்னு போனா பக்தர்களெல்லாம், ரொம்ப நியமமாக அங்கே ஆராதனங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. அந்த மாதிரி அம்பாளை பார்த்தப்புறம் இனிமே வெளிக்கண்ணு இருந்தா என்ன போனா என்ன வேற ஒரு வஸ்துவை பார்க்கணும் தோணுமா, உன்னை பார்த்தப்புறம் வேற ஒரு விஷயத்துல மனசு போகலையம்மா, எத்யத் பஷ்யமிதே காத்திரம் சீதாம்சு சதிருஷானே தஸ்மின் தஸ்மின் பிருதுஸ்ரோணி சக்ஷுர்மம நிபத்யதே விஜித்ய பிருத்திவீம் சர்வம் நாஹனா நகரமாதினீம் ஜனகய பிரதாஸ்யாமி தபகேதோர்விதாசினி. உலகத்தை முழுக்க ஜெயிச்சு உன்னுடைய திருப்திக்காக நான் ஜனக மகாராஜாவிடத்தை கொடுத்துடுறேன்கிறார் ஒரு ஸ்லோகம். இது வெளிப்படையான அர்த்தம். அதாவது சூக்மார்த்தம் என்னன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த வஸ்தூரியும் ஆசை இல்லாமல் இருந்தால்தான் அம்பாளை அடைய முடியும். அம்பாள் தான் ஆத்மா, ஆத்மா வேறு இல்லை, அம்பாள் வேறு இல்லை, சிதேக ரசரூபிணின்னு இது மாதிரி நிறைய நாமாக்கள் தான் இருக்கு. சஹஸ்நாம லலிதா சஹஸ்நாம முழுக்க ஒரே அத்வைத சாரம் அது. அதனால ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவன் உலகத்தை முழுக்க ஆத்மார்த்தே பிருத்திவியும் தெரியேன். பாரதத்தில் ரெண்டு மூணு இடத்துல இந்த ஸ்லோகம் வருது. ஒரு துஷ்டனா கருங்காரியா ஒரு பிள்ளை ஒரு குடும்பத்தில் பறந்து விட்டான்னா, அவனை தியாகம் பண்ணால்தான் அந்த குடும்பத்தை ரட்சிக்க முடியும்னா, அந்த ஒத்தனை தியாகம் பண்ணியாவது குடும்பத்தை ரட்சிக்கணும். ஒரு குடும்பமே துஷ்ட குடும்பமாக எடுத்து அந்த குடும்பத்தை தியாகம் பண்ணால்தான் கிராமத்தை ரட்சிக்க முடியும்னா, கிராமத்துடைய நன்மையை உத்தேசம் பண்ணி குடும்பத்தை தியாகம் பண்ணும். ஒரு கிராமத்தையே தியாகம் பண்ணால்தான் ராஷ்டிரத்தை ரட்சிக்க முடியும்னா, கிராமத்தை தியாகம் பண்ணி ராஷ்டிரத்தை ரட்சிக்கணும். ஆத்மாவை அடையணும்னு நினைக்கிறவன் உலகத்தை முழுக்க தியாகம் பண்ணும். தியஜே தேகம் குலசியார்த்தே கிராமஸ்யார்த்தே குதம் தியஜேத், கிராமம் ஜனபதஸ்யார்த்தே ஆத்மார்த்தே பிருத்திவீம் தியஜேத். அதனால ஆத்மாவுக்கு எல்லாத்தையும் விட்டாதான் ஆத்மஸ்வரூபம் புலப்படும். அது மாதிரி உலகத்தை முழுக்க ஜெயிச்சு ஜனகண்ட கொடுக்குறேன்னா, எதுவும் வாழ்ந்தான்னு எல்லாத்தையும் ஜெயிச்சு ஜெயிச்சாச்சுன்னா தனக்கு சுவாதீனமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய சகல போகங்களும் சுவாதீனமாக இருந்தாலும் வாழ்ந்தான்னு ஒதுக்கி வச்சுட்டு உன்னை அடையணும்னு ஆசைப்படுறேன் அம்மா. நிக்ஷிப்த விஜயோ ராமஹா கதஸ்ரீஹீவனகோச்சரஹா வ்ரதீஸ்தண்டிலஷாயி சே சங்கே ஜீவதி மாணவா. ராமன் ராமன் ராமனையே நினைச்சுட்டு இருக்கியே, ராமனுக்கு என்ன யோகிதை இருக்கு? விரதங்களை அனுஷ்டானம் பண்றான், பூமியில படுத்துட்டு இருக்கான், படுக்க கூட கிடையாது, நாடோடியா காட்டுல வாசம் பண்றான், எந்த விதத்துல உயர்ந்தவனா போயிட்டான். இது வெளிப்படையான அர்த்தம். அம்மா ராமன் பரபிரம்மம். அந்த பரபிரம்மமானது உயிரோட இருக்கா இல்லையான்னு கேட்டா, சேத்தனத்தோட இருக்கா, சைத்தன்யத்தோட இருக்கா, அச்சேதனமா இருக்கா? நீ ஜெகன்மாதாவா இருக்கக்கூடிய நீ காட்டி கொடுத்தால்தான் அந்த பரபிரம்மத்துடைய நிஜஸ்வரூபம் அப்பதான் புரியும் அம்மா. சங்கே ஜீவ திவானவா சாருஸ்மிதே சாருதி சாருநேத்ரே விலாசினி மனோகரசி மேபி சுபர்ணப்பன்னகம் யதா
உன்னுடைய சிரிப்பு அழகா இருக்கு சாரு ஸ்மிதே, உன்னுடைய பல் ரொம்ப அழகா இருக்கு சாரு ஸ்மிதே, சாருகதி சாரு நேத்திரே, உன்னுடைய கண் ரொம்ப அழகா இருக்கு விலாசினி, நீ என்னுடைய மனசை கவர்ற கருடன் பாம்பை கவர்ற மாதிரி. இது வெளிப்படையான அர்த்தம். அதாவது ஒவ்வொன்றுக்கும் சாரு ஸ்மிதே அப்படிங்கிறதுக்கு ஒரு 100 ஸ்லோகங்கள். மூக பஞ்சசிலியில அம்பாளுடைய புன்சிரிப்ப மந்தஸ்மித சதகம் அப்படின்னு கடைசியில் அந்த மந்தஸ்மித சதகத்தில் ஒரே ஒரு ஸ்லோகம் சாம்பிளுக்கு சொல்கிறேன். அம்பாளுடைய வளவளேர்னு இருக்கக்கூடிய பல்வருஷம் தெரியும்படியான அந்த மந்தஸ்மிதமானது நமக்கு ஒரு நாளும் குறையாத மங்களத்தை கொடுக்கட்டும். இதுவா டிப்ளிகேன் பிரிவா எந்த கிரகத்திலேருந்து கிளம்பினாலும் இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு தான் கிளம்புவா. 3 ஸ்லோகங்கள்ல இது ஒரு ஸ்லோகம். குரியுர்னா குலசைல ராஜதனையே குலங்கஷம் மங்களம் குந்தஸ்பர்தன சுஞ்சவஸ்தவ சிவே மந்தஸ்மித பிரக்ரமாக ஏ காமாட்சி சமஸ்த சாட்சி நயனம் சந்தோஷயந்தி ஈஸ்வரம் கற்பூர பிரகராக இவ பிரசுமராக புங்சாம் அசாதாரணாக. அம்மாவனுடைய சிரிப்பு உலகத்தை முழுக்க பிரமிக்கும்படியா செய்யக்கூடிய சுத்தமான சிரிப்பாச்சே. சாரு ஸ்மிதே சாருதி சாரு நேத்திரே, உன் கண்ணு ரெண்டும் ரொம்ப அழகா இருக்கு கடாட்ச சரகம்னு 100 ஸ்லோகங்கள் மூக்கர் நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்காள். ஒரே ஒரு முறை நமஸ்காரம் பண்ணி விட்டா அவன் மேல அம்பாளுடைய கடாட்சம் போட்டு விட்டா என்னெல்லாம் கிடைக்கும்னு ஒரு ஸ்லோகத்துல லிஸ்ட் பண்ணாள். ஜந்தோ சகத் பிரணமத ஜெகதீட்யதாஞ்ச தேஜஸ்விதாஞ்ச நிஷிதாஞ்ச மதிம் சபாயாம் காமாட்சி மாக்ஷி கஜரீம் இவ வைகரீஞ்ச லக்ஷ்மீஞ்ச பக்ஷ்மவயதி க்ஷணவீக்ஷணம் தே. உலகம் முழுக்க கொண்டாடும்படியா செஞ்சிருமா அம்மா. ஜெகதீட்யதாஞ்ச தேஜஸ்ஸை கொடுக்கும் தேஜஸ்விதாஞ்ச ஜந்தோ சகித் பிரணமதகா ஜெகதீண்டியதாஞ்ச தேஜஸ்விதாஞ்ச நிஷிதாஞ்ச மதிம் சபாயா. நிஷிதம்னா ரொம்ப கூர்மையானது அர்த்தம். கூர்மையான புத்தி ஆற்றுல இருக்கிறது மாத்திரம் போறாது, சரஸ்ல போனா டக்குன்னு எதுவும் தோண மாட்டேங்கிறது பேச தோண மாட்டேங்கிறது அப்படி இருந்தா பிரயோஜனம் இல்லை. சரஸ்ல இருக்கிறவது கூர்மையான புத்தியை கொடுக்கும். நிஷிதாஞ்ச மதிம் சபாயா கமாட்சி மாக்ஷி கஜரீம் ஜீவ வைகரீஞ்ச. வைக்கிறீங்கிறது வாக்கு, அது தேன் பிரவாக மாட்டமா வாக்கை கொடுப்பேன். எல்லாம் இருக்கு சாப்பிட்றதுக்கே திண்டாடி இருந்தான்னா பிரயோஜனம் இல்லையே. லக்ஷ்மி கடாட்சத்தையும் சேர்த்து உன் கடைக்கண் பார்வை கொடுக்கறதும்மா. ஒரே ஒரு க்ஷணம் நீ பார்த்துட்டா ஒரு லக்ஷ்மிஞ்ச பக்ஷ்மதயதி க்ஷணவி க்ஷணந்தே. அப்பேற்பட்ட விசேஷமான நேத்திர விலாசத்தை கொண்டவள் சாரு நேத்திரே விலாசினி மனோகரசி மேபி ரூ சுபர்ணப்பன்னகம் யதா சுபர்ணன்கிற கருடன் பாம்பு அப்படியே கவிண்டு போகிற மாதிரி என் மனசை நீ திருடுறியேன்னு சொன்ன. ஒரு பாம்பு கருடன் கையில் போய் கருடன் காலில் மாட்டி விட்டா அப்புறம் பழைக்க முடியுமா? திதி தான் அது. அந்த மாதிரி அம்பாள் மனசை கவர்றாள்னா அந்த மனசையே அழிச்சு, கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னேனே மனசை அழித்த உடனே மனசு எந்த ஆத்மாவை மறைச்சிருக்கோ அந்த ஆத்மா பிரகாசிக்கு. ஆத்ம ஜானத்தை கொடுக்கக்கூடிய பரதேவதே நீ. அது மாத்திரம் இல்லை, மமஹ்யசித கேசந்தே த்ரைஹிலோக்ய பிரவராஸ்திரியா தாஸ்துவாம் பரிச்சரிஷ்யந்தி ஸ்ரீயமப்சரசோயதா. என்னுடைய அந்தப்புறத்தில் ஆயிரக்கணக்கான பணியாட்கள்லாம் இருக்காள், அவள்லாம் உனக்கு கைங்கரியம் பண்ணுவாள். மகாலட்சுமிக்கு அப்சர ஸ்திரிகள்லாம் கைங்கரியம் பண்ணுற மாதிரி அந்த திருஷ்டாந்தத்திலேயே அந்த பாரமார்த்திகமான அர்த்தம் துனிக்கிறது. இவள் சாட்சாத் பரதேவதை. அம்பாளுடைய கடாட்சம் ஒரு க்ஷணம் பட்ட உடனே அப்படியே சொக்கி போய் ரெண்டு பக்கத்துலேயும் தேவஸ்திரிகள்லாம் காத்துருக்காளாம் கைங்கரி பண்ணதுக்காக. சச்சாமர ரமாவாணி சவ்யதக்ஷிண சேவிதா கடாட்ச கிங்கிரி பூத கமலா கோடி சேவிதா. இப்படியெல்லாம் நாமாக்கள்லாம் இருக்கணும். கடாட்ச கிங்கிரி பூத கமலா கோடி சேவிதா, அதுதான் இந்த ஸ்லோகத்தில் மமஹ்யசித கேசந்தே த்ரைஹிலோக்ய பிரவராஸ்திரியா தாஹஸ்துவாம் பரிச்சரிஷ்யந்தி ஸ்ரீயமப்சரசோயதா.
பிப விகர ரமஸ்வ பூங்ஷ்வ போகானி ஜன நிச்சயம் பிரதிஷாமி மேதினி ச மயிலலலலனே யதா சுகம் த்வம் துயி ச சமேத்ய ததந்து பாந்தவாஸ்தே. நீ உன்னோட உன் பந்துக்கள் எல்லாரும் எத்தனை நாள் வேணா இங்கிருந்து போகத்தை அனுபவிக்கட்டும், நல்ல போஜனம், நல்ல தீர்த்தம், நல்ல வஸ்திரம், எல்லா விதமான சௌக்கியங்களுக்கும் ஏற்பாடு பண்றேன். உன்னை மாத்திரம் ஆராதிச்சா போறாதா, உன் பந்துக்கள் எல்லாருக்கும் சகல சௌகரியத்தையும் ஏற்பாடு பண்றேன், என்னோட நீ ரமிக்கணும். இது வெளிப்படையான அர்த்தம். ஆனா சூக்ஷ்மார்த்தம் என்ன? உன்னை அடையணும்னா, அம்பாள் அடையணும்னா அம்பாளை மாத்திரம் ஆராதிச்சா போறாது, அம்பாளுடைய அடியார்களையும் சேர்த்து பாகவதோத்தமர்களையும் ஆராதிக்கணும்னா அதுக்கு நான் சித்தமா இருக்கேன். இல்லை ஒரு கிராமட்டிக்கல் நுவான்ஸ் இந்த ஸ்லோகத்துல கவனிக்கணும். என்னோட நீ ரமிக்கணும்னா மயா அப்படின்னு திருத்தியா விபக்தி தான் வரணும். ஆனா இங்க மயி என்னிடத்தில் மயிலே யதா சுகம் துவம் துயிச்ச சமேத்தியலந்து பாந்தபாஸ்தே. என்னிடத்தில் ரமிக்கணும், அம்பாளுடைய மகாமந்திரத்துல ஒன்னா இருக்கக்கூடிய பாரா மந்திரத்தை உபதேசம் வாங்கிட்டு வாழ்க்கைதான் தெரியும். அதுலேயும் இந்த சப்தமி விபக்தி தான் நிவசத்து ஹிருதிபாலா நித்திய கல்யாண சீலான தியான ஸ்லோகம் முடியும். ஹிருதயத்தில் அம்பாள் பிரகாசிக்கணும். அதாவது லோக ரீதியாக இருக்கக்கூடிய போகத்தை அனுபவிக்கிற மாதிரி இல்லை, நீ வந்து ஹிருதயத்தில் பிரகாசிக்கணும். இப்படி பலவாறு பேசினான். இவன் பேசின பேச்சுக்கெல்லாம் ஒரு மதிப்பு கொடுத்து ஒரு பொருட்டா கருதி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னா கூட மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு அவன் தப்பா எடை போடப்படாதுங்கிறதுக்காக ராமனையே நினைச்சுண்டு ஒரு துரும்ப கிள்ளி போட்டு ராவணனுக்கு பல தர்மங்களை எல்லாம் சீதாதேவி உபதேசம் பண்ண போறாள். அந்த கட்டத்திலேருந்து ஆரம்பிச்சு நாளைக்கு தொடர்ந்து எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையிறது. சகித மகாகவ மல்லம தல்லி கமல்லி தரல்ல கமல்லரதே விரச்சித வல்லிக பல்லிக மில் பல்லிக பில்லிக பில்லிக வர்க்கவருத்தே சித கிருத்த புல்ல சமுல்ல சிதாருண பல்லவ தல்ல ஜச பல்லவர்த்தே ஜய ஜய ஹே மகிஷாசுரம தினி ரம்ய கபத்தினி சைலசுதே அவிரல கண்ட கலன்மத மேதுர மத்த மதங்க ஜராஜபதே திரிபுவன பூஷண பூத கலா நிதி ரூப பயோ நிதி ராஜசுதே ஐசுதீ ஜனலால சமானச மோஹித மன்மத ராஜசுதே ஜய ஜய ஹே மகிஷாசுர மர்த்தினி ரம்ய கபத்தினி சைலசுதே கோஷகுல தோஷஹர வேஷமுபயாந்தம் பூஷசத தூஷக விபூஷண கணாட்யம் புக்திமபி முக்திமதி பக்திசுததானம் வாதபுர நாதமிமம் ஆதனு ஹிருதப்ஜகே பாபக துராபமதி தாபஹர சோப ஸ்வாபகன மாப தத் உமாபதி சமேதம் தீனசுகதான கிருத தீன தீக்ஷம் வாதபுர நாதமிமம் ஆதனு ஹிருதப்ஜே நித்யன்னதத்ரே ச மகீ சுரேப்யஹ நித்யம் விவிஸ்தைஹி நிஷிபூஜிதாய மாத்ரா ச பித்ரா ச ததா உத்தவேன சம்பூஜிதாயஸ்து நமோ நமஸ்தே நாராயண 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 மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமகிதயே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராயச்சா ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்ய ரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜே ஜே ராம ராம ஸ்ரீ சத்குரு சுவாமினஹ ஜே ஆஞ்சநேய சுவாமினஹ ஜே. ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்க்கேண மகீம் மகீஷாஹ
गोब्राह्मणेभ्य शुभमस्तु नित्यं लोका समस्ताः सुखिनो भवन्तु कायेन वाचा मनसा इन्द्रियैर्वा बुद्ध्या आत्मना वा प्रकृते स्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मि नारायणायेति समर्पयामि त्वदीयं वस्तु राजेन्द्र तुभ्यमेव समर्पये तेन त्वदङ्गिरिकमदे रतिं मे यच्चशाश्वती यदक्षरपदभ्रष्टं मात्रा हीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां देव नारायण नमोऽस्तु ते विसर्गबिन्दुमात्राश्च पदपादाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व पुरुषोत्तम क्षमस्व रघुनन्दन क्षमस्व गुरुसत्तम क्षमस्व हरिसत्तम श्रीरामचन्द्रः श्रुतपारिजातः समस्तकल्याणगुणाभिरामः सीतामुखाम्बोरुगचञ्चरीकः निरन्तरं मङ्गलमातनोतु यज्ञेशाच्युतगोविन्दमाधवानन्दकेशव कृष्णविष्णु ऋषिकेशवासुदेव नमोऽस्तु ते श्रीहरये नमः गुरुवायुरप्पशरणं नारायण अखिलगुरो भगवन्नमस्ते वासुदेवा कामाक्षि गुरुमूर्ते त्वां नमामि कामाक्षि गुरुवर्य पादुके शरणं।